स्वामी युधि नामिनी नमस्ते सरस्वती देवे गौरवाणी तारिणी निर्विशेष शून्यवादी सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा प्रभु जी हरे कृष्णा माताजी हरे कृष्णा வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயம் 2 இன்னைக்கு ரொம்ப அழகான இடத்துல இருக்கிறோம். அதாவது ஆத்ம தத்துவத்தை நம்ம அன்னைக்கு ஒரு அளவுக்கு முடிகிற ஸ்டேஜில் கொண்டு வந்தோம். 21 22 ஸ்லோகத்து வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். இன்னைக்கு முடிவுரை கொடுக்க போறோம் ஆத்ம தத்துவத்தை. அதுக்கப்புறம் சாங்கிய தத்துவம், அப்புறம் வர்ணாசி தர்மம். முக்கியமானது இந்த 3 சப்ஜெக்ட் தான் இந்த அத்தியாயத்தில் ரொம்ப சிறப்பு. அது இப்போ நம்ம ஆத்ம தத்துவத்தை ஒரு அளவுக்கு புரிஞ்சிருக்கிறோம். இன்னும் கம்ப்ளீட் இன்னைக்கு பண்ணிடுவோம். இன்னைக்கு பண்ணிட்டு ரெண்டுமே முடிச்சிடலாம் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. சாங்கிய தத்துவம் முடிச்சிடலாம் இன்னைக்கு. வர்ணாசி தர்மத்தையும் கொஞ்சம் கொண்டு வரலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. கீதையோட சாராம்சமா நாம இந்த அத்தியாயத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த அத்தியாயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ரொம்ப லைஃப்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நம்ம ஆன்மீகத்தை ஈடுபாடு பண்ண முடியும். இதை புரியாதவங்க தான் ஆன்மீகத்தை வந்து தவறான வழியில பண்ணிட்டு இருப்பாங்க, மனம் போன போக்குல பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பத்தி நம்ம இன்னும் கிளியரா படிப்போம். போக போக நாம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம மனைவி சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை ஆரம்பிப்போமா? जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद की जय. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ओम सच्चित. हरे कृष्णा. ஆரம்பிப்போம். நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோன்றது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம். நெருக்கடியை சமாளித்தல் 1ல இருந்து 10வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அர்ஜுனோட மனநிலை பார்த்தோம். ஒன்னாவது அத்தியாயத்துல இருந்து அப்படியே ரிப்பீட்டா பண்ணிட்டே இருந்தாரு. 10ல இருந்து அதுக்கு 11ல இருந்து பகவான் வந்து ஆத்ம தத்துவத்தை விளக்க ஆரம்பிச்சு அப்புறம் சைலண்டா கேள்வி கேட்கறத ஸ்டாப் பண்ணிட்டு உன்னிப்பா கவனிக்கிறார். இப்ப நாம எப்படி ஆத்ம தத்துவத்தை எவ்வளவு உன்னிப்பா கவனிக்கிறோமோ அதே மாதிரி இவர் கவனிச்சுட்டு இருக்காரு. என் அடையாளம், உண்மையான அடையாளம் என்ன அப்படின்றத பகவான் வந்து ரொம்ப அழகா நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இரு கடமைகள் 31, அதாவது 31ல இருந்து 53 இது வந்து சாங்கிய தத்துவம் மூலியமா வரும். அதாவது பெருமொழி மூலியமா வரும். நீடித்த சந்தோஷம் 54ல இருந்து 72வது பதம் வரைக்கும் வர்ணாசி தர்மத்திலையும் கலந்து வரும். இதையும் படிப்போம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம வந்து ஹரே கிருஷ்ணா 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 100வது வச்சு பார்ப்போம். கரெக்ட். 44 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 12 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம ஹரே ராம 21 முடிச்சிட்டோம். நேற்று 21 அன்னைக்கு படிச்சோம் இல்லைங்களா? 22 இருந்து படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 22வது பதம். हरे कृष्ण. वासांसि जीर्णानि यदा विहाय नवानि गृह्णाति नरोपराणि तदा शिराणि विहाय जीर्णाय अन्यानि संयाति नवानि देहि. பழைய ஆடைகளை புறக்கணித்து. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நான் படிச்சிடறேன் அதை நீங்க ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சொல்லப்படுது. நம்ம ட்ரெஸ் சட்டையை மாத்தணும் இல்லையா? காலைல ஒரு சட்டை போடும், சாயங்காலம் ஒரு சட்டை போடும், குளிச்ச பிறகு ஒரு துணியை மாத்துவோம் இல்லைங்களா? சோ அது மாதிரி ஆன்மீக இந்த உடலை பார்த்தீங்கன்னா, இந்த பௌதிகமான உடலை விட்டுட்டு நம்ம அடுத்த உடலை தேடி போறதுதான் நமக்கு நம்ம இந்த வாழ்நாள் நம்ம செஞ்சுக்கிற கர்மத்துக்கு தகுந்த மாதிரி இந்த உடலை நம்ம விடுறோம். அது நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். நாம இப்ப எந்த காரியம் எல்லாம் பண்றோமோ ஒரு உடலை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தோட சாராம்சமா நம்ம புரிஞ்சிக்க முடியும். இப்போ உண்மையிலேயே
சொல்ல போனா நாம எல்லாமே வந்து ஏதோ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு இருக்கோம். கர்மனா ஏதாவது கர்மா ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அது பாவமோ புண்ணியமோ அது நம்ம தெரியாமோ தெரிஞ்சோ பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அதுக்கேற்ற உடல் நமக்கு கிடைக்கும். அது சட்டையை மாத்துற மாதிரி தான் நம்ம இந்த உடலை மாத்துறோம். அதுதான் சொல்ற பழைய சட்டை ஆடைகளை புரிக்கணித்து புதிய ஆடைகளை உடுவன் அணிவதை போன்ற பழைய உபயோகமற்ற உடலை நீக்கி புதிய உடலை ஆத்மா ஏற்கிறது. அப்போ இந்த உடல் வந்து நான் அடுத்த ஜென்மத்தை நாம ஆணா பிறப்போம் பெண்ணா பிறப்போம் தெரியாது. நாம செய்யற கர்மத்துக்கு தகுந்த மாதிரி தான். நிறைய பேர் வந்து வேதங்களே சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா இந்த ஜென்மத்துல ஆணா இருப்பாங்க, அடுத்த ஜென்மத்துல பெண்ணா இருப்பாங்க. சில பேர் பெண்ணாவே இருப்பாங்க, சில பேர் ஆணாவே இருப்பாங்க. மாறி மாறி அந்த மாதிரி வரும். ஏன்னா அவங்க செய்யற கர்மம் மேல ஒரு இப்போ புருஷன் பொண்டாட்டி மேல இருக்காங்கன்னா ரொம்ப அட்டாச்மெண்ட் ஓவரா இருந்தான்னு வச்சுக்கலாம். கண்டிப்பா வந்து அவங்க திருப்பி அடுத்த ஜென்மத்துல அவங்க 2 பேருமே புருஷன் பொண்டாட்டி பிறப்பாங்க. இவன் புருஷனாவும் அவன் பொண்டாட்டியா பிறப்பாங்க. இப்படியே மாறி மாறி பிறப்பாங்க 2 பேருமே. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கருட புராணத்திலே சொல்லப்பட்டிருக்காங்க. பத்ம புராணத்துல ஐயன் சிவபெருமான் தாயாருக்கு பார்வதி தாயாருக்கு ரொம்ப அழகா விளக்குறாரு அவர். அதை பத்தி நாராயணன் சொன்னதை ரொம்ப அழகா சொல்றாரு அவர். அதனால நாம எப்படிலாம் நாம அட்டாச்மெண்ட் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து அடுத்த பிறவி நாம தேர்ந்தெடுக்கிறோம். அதுதான் நாம பற்றோடு இல்லாம பற்றற்ற தன்மையை நாம செயல்படும். நம்ம மனைவி கணவனுக்குள்ள பற்று இருக்கணும். ஆனா அது எப்படி மோகப்பற்றா போகக்கூடாது. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்மீகம் அதுதான் நம்மளை உணர்த்துது. நல்லா புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா. அதிகமான பற்று இருக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த உடலை தேர்ந்தெடுக்கிறோம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா. உட்பார்வை உடல் ஏன்னா வந்து எதுக்கு சொல்ல வரோம்னா நம்மளுடைய அந்த சூட்சம உடல் வந்து நமக்குள்ளதான் இருக்கும். அது அடுத்த உடல் தேடி போகுதுன்னா அந்த உணர்வோட போவோம். அது என்ன உணர்வோட இந்த வயசுல நம்ம என்னெல்லாம் பாச பந்தத்தோட இருந்தோம், பொருள் ஆசை பொண்ணு ஆசை எல்லாத்தையும் எந்த ஆசையில இருக்குமோ அதெல்லாம் வந்து அந்த மனம் புத்தி அகங்காரத்தோட இருக்கும். அந்த உடல் அழியாது. இந்த உடல் தான் அழியுமே தவிர இந்த உடல் அழிஞ்சிடுமே தவிர ஆணோ பெண்ணோ என்ற உடல் அழியுமே தவிர உள்ள இருக்கிற உடல் அழியாது. ஏன்னா நாம் என்ன மாதிரி பந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தோம். அந்த உடலை அடுத்த உடலை தேடி போகும்போது அதே பந்த பாசம் அப்படியே அங்கே இருக்கும். அதுதான் ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம நடந்துக்கணும். அதனால ஆன்மீகத்தை நாம சார்ந்து இருக்கும்போது பகவானை சார்ந்து இருக்கும்போது கண்டிப்பாக அந்த உடலை மடிக்க முடியும். அதான் பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை அணிவது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக பற்று இல்லாமல் இருக்கக்கூடாது. குடும்பம்னா அட்டாச்மெண்ட் இருக்கணும். அதுக்காக ஓவரா இருக்கக்கூடாது. மோகமா இருக்கக்கூடாது. மோகமா இருந்தாலும் தப்பு. அன்பு இருக்கணும். அன்பு வந்து என்னைக்குமே வந்து மோகத்துக்கு போகாது. அன்பு மோகமே போகாது. இதுதான் பீஷ்மர் ரொம்ப அழகா கேட்கிறார் பகவானு கிட்ட. அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு சத்சங்க நடத்துறாரு பகவான் அவர்கிட்ட. அப்ப அவருடன் சொல்றா அப்ப மோகம் இப்ப நான் வந்து நான் அப்பா சொன்னதை நான் கேட்டு நான் செஞ்சுட்டு இருக்கேன். எங்க அப்பாட்ட நான் சபதம் கொடுத்தேன். அது மோகம் தான் அது அப்படின்னா. சபதம் எடுக்கிறது நீ யாரு? சட்டத்தை இது பண்றது நீ யாரு? முதல்ல பகவான் கேட்கிறாரு. நீ என்ன தீர்மானம் பண்றது? உன்னுடைய கடமை என்ன? அதை கடமை நீ செய்யறதை விட்டுட்டு நீயா ஒரு தீர்மானம் பண்ணிக்கிட்டு அந்த தீர்மானத்துக்கு ரவுண்ட் ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அந்தக்குள்ள மக்களை வாழணும், அதுல பண்ணணும் இதுல பண்ணணும். நீ யார் தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றார் பகவான். எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. அதை வந்து அதுதான் போகணும். நீ வந்து உன்னுடைய சமுதாயம் உன்னுடைய குடும்பம் உன்னுடைய ராஜ்யம் மட்டும் பாக்குற. அடுத்த ராஜ்யத்தை பத்தி நீ கவலைப்பட்டியா? கிடையாது அப்படின்றார். அது மாதிரி நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைகள் நம்ம மனைவி நம்ம கணவன் அப்படி இப்படி நாம அதே பற்றோட இருந்தோம்னா அது நம்மளை பந்தப்படுத்தும். அதனால ரொம்ப அட்டாச்மெண்ட் இல்லாம நம்ம வாழ்க்கை கொண்டு போதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் வந்து ஆன்மீகம் சொல்லுது. உடல் மாற்றம் என்பது தவிர்க்க முடியாதது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா உடல் மாற்றம் தவிர்க்க முடியாது. நம்ம என்ன செய்யறோமோ அதை நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள துவங்குவோம் இல்லையா. அப்ப நம்ம எப்படி தயார்படுத்திக்க முடியும்? சாத்வீகமா செயல்பட்டா எல்லாமே நம்ம நல்ல. இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ தெரியாதுங்க. 50 வயசு வரைக்கும் குடும்பத்தை ரொம்ப கட்டி குடிச்சுன்னு பாருங்க. 50 வயசு ஆச்சுன்னு வச்சுங்களேன், அப்படியே விட்டுடக்கூடாது. அப்படியே கூட இருந்து ரசிச்சுருங்க, பார்த்துட்டுருங்க. அவ்வளவுதான். 50 வயசு வரைக்கும் என்னெல்லாம் நீங்க குழந்தைங்களுக்கு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி விட்டுட்டு அப்படியே கம்முன்னு வருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க என்ன எடுத்துக்கணும்? வனவாச வாழ்க்கை வாழணும். குடும்பத்தோட வீட்டோட இருந்து வனவாச வாழ்க்கை. அந்த பிள்ளைகளை வாழ விட்டு அவங்க பின்னாடி நம்ம ரசிச்சுட்டே இருக்கணும், பார்க்கணும். அவ்வளவுதான். நம்ம பகவானுக்கு பக்தி கொடுத்துட்டே இருக்கணும். அதுதான் மோகம் இல்லாத பற்று. சாகர வரைக்கும் குழந்தை மேலேயே நம்ம பாசமா இருந்துன்னு வச்சுங்களேன், அடுத்த பிறவி இப்படிதான் வருவோம். நம்ம திரும்ப திரும்ப இங்கதான் பிறப்போம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்போ உடல் மாற்றம் ஏற்படும். இதை வந்து ரொம்ப அழகா பகவானே இந்த ஸ்லோகம் மூலியமா என்னென்ன புரிஞ்சுக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, சாட்சி பறவையா பகவான் நமக்குள்ளே இருக்கிறார். பரமாத்மா மூலியமா நமக்குள்ளே இருக்கிறார். ஆத்மா நமக்குள்ளே இருக்கு. ஆத்மா எதுவும் செய்யாது, அது சைலண்டா பார்த்துன்னு தான் இருக்கும். ஆனா பரமாத்மாவும் அதே ஸ்டேஜ் தான் பார்த்துட்டு இருப்பார். என்ன பண்றாரு பாருங்க. ஒரு உபநேஷன்ல ரொம்ப அழகா, ஒரு மரத்தில் அமர்ந்திருக்கும் 2 தோழி பறவைகள், அதாவது தோழ பறவைகள், ஒன்று கனிகளை உண்ணுகிறது. எது? இந்த உடல் சம்பந்தப்பட்ட, இந்த ஆத்மாவை சம்பந்தப்பட்ட உடல், இந்த உடல் சேர்ந்து சம்பந்தப்பட்ட இந்த புலன்கள் மூலியமாக நாமும் எதெல்லாம் வின்றோம்?
பழம் ஒரு எக்ஸாம்பிள். இந்த ஒரு பழம் வந்து பழம் தான் சாப்பிடும். ஆனா இந்த உடல் என்ன செய்யுது? பௌதிகத்துல கண்ணால பாக்குது, காதால கேட்குது, வாயால பேசுறது, என்னென்னமோ செய்யறோமோ இந்த உடலை வச்சு செய்யறோம் இல்லையா? அதெல்லாம் புலனின்பத்துக்காக நம்ம செய்யறோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் சாட்சி பறவையாக பரமாத்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பரமாத்மாவும் ஆத்மாவும் மற்றொரு சாட்சி பறவை. பரமாத்மா கருணை உடல் மாற்றத்துக்கு உதவுகிறது, விருப்பங்களை பூர்த்தி செய்கிறது. நம்ம விருப்பம் என்ன? என் மகனுக்கு நான் ரொம்ப பாசமா இருக்கேன், என் மகனுக்காக, என் மகளுக்காக, பணத்துக்காக, சொத்துக்காக நான் அதுல பாசமா இருக்கணும். அதுக்கும் பகவான் உதவி பண்றாரு. நீங்க தான் திரும்ப பிறக்கணும், அது உன்னுடைய தலையெழுத்து. நீ பிறந்தாலும் அதுக்கு அவர் பகவான் ஹெல்ப் பண்றாரு, இல்லைன்னு சொல்லல. அது ஒரு கதை கூட சொன்னோம் பாத்தீங்களா? ஒரு பணக்கார ஒருத்தர் இருக்கான்னு வச்சுங்களேன். அவன் வந்து பணம் சேர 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 அவனுக்கு வந்து அதே புத்தியிலேயே போயிடும். ஆன்மீக சம்பந்தப்பட்டதுன்னா பணத்தை என்ன பண்ணுவோம்? அடுத்தவங்களுக்கு கொடுத்து தானம் கொடுத்து எல்லாரும் சிறப்பா இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பான். அது வந்து ஒரு ஆன்மீகவாதி செயல். அதே பணம் சேர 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 என்ன ஆகும்னா இன்னும் மேல மேல சேர்ந்திருப்பான். அதே போல்தான் அது. அப்ப திரும்ப என்ன பண்ணுவான் அவன்? அடுத்த ஜென்மத்துல வரும்போது சொல்லவே தேவையில்ல, அனிமல் கிங்டம் தான் இது. கருட புராணத்திலே சொல்லப்படும். எவன் ஒருவன் பணத்தை அதிகமாக சேர்த்து வைக்கிறானோ, பணம் மேல மோகமோ, நகை மேல மோகமோ, பொருள் மேல மோகமோ, பற்று மேல மோகமோ இருக்கோ, அவன் கண்டிப்பாக அடுத்த பிறவி கிங்டம் தான், அனிமல் கிங்டம் தான் அப்படின்றது கருட புராணத்திலே அழகா சொல்லப்படும். அப்ப பரமாத்மாவின் கருணை உடல் மாற்றத்துக்கு உதவுறாரு. அவரு அதுக்கும் உதவுறாரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுல பாருங்க, அப்ப பகவான் தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது பழைய அதாவது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்தில் இல்லை பறவை உடனே எல்லா கவலையும் விடுகிறது. இது ரொம்ப இயற்கை. ஏன்னா நம்ம உடல் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து பக்தியில வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அதிகமா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றோம் பாருங்களேன். இந்த ஒரு கை இல்லைங்களா, இது ஒரு கை. இந்த ரெண்டு கை பார்க்க இந்த கை பார்த்துச்சுன்னா ரெண்டும் ஒன்னா க்ளோஸ் ஆயிடும். இந்த கை வந்து இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம், பார்க்காம வந்து என்ன ஆகணும்? இது யாரும் இல்லை அப்படின்னு வச்சு அது பாட்டு இந்த கை எங்கெங்கயோ மேஞ்சி கிடக்கும். இது அப்படியே திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் ரெண்டை ஒட்டிக்கும் இல்லைங்களா? ஒரு சாதாரணமா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். அது போலதான் இந்த ஆன்மீகம். இது ஆன்மீகம், இது பரமாத்மா, இது ஆத்மா. இது ஆத்மா சேர்ந்த உடல். இது என்ன பண்ணுது? நம்ம பரமாத்மாவை உணராம இது பாட்டு அங்கங்க மேய்ஞ்சி கிடக்குது. என்னென்ன பண்ணணுமோ, என்னென்ன சாப்பிடணுமோ அதெல்லாம் சாப்பிட்டு கிடக்குது. இதுக்கு அப்புறமா ஏதோ புக்ல பகவத்கீதையோ ஏதோ புண்ணியமோ, நம்ம முன்னோர்களோ நாம செஞ்ச புண்ணியமோ, அப்போ பரமாத்மாவை நாம உணரல, ஆனா தெரிஞ்சுக்கிறோம். கீதையை தெரிகிறோம். அப்ப தெரிய ஆரம்போது ரெண்டும் ஒன்னா சேர ஆரம்பிச்சு. ரெண்டும் சேர்ந்துச்சு சின்ன ஆயிட்டும், பரமாத்மால ஐக்கியமாகுது இல்லைங்களா? அப்போ அடுத்த உடல் அவன் தீர்மானிக்கிறதுல. அதுதான் இங்க சொல்றாரு. பகவான் தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தன் முகத்தை திரும்பி அவரது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்தில் உள்ள பறவை எல்லா கவலைகளும் விடுவிக்கிறது. நம்ம எப்போ பரமாத்மாவை பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்ப கீதையை தொட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? படிக்க ஆரம்பிக்கிறோம். படிச்சா மட்டும் போதுமா? நிறைய பேர் படிச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. வாழ்வியலை கொண்டு வரணும். அதுதான் சனாதனம். அதுதான் வந்து வாழ்வியல முக்கியமானது இல்லைங்களா? அப்படிங்க வாழ்க்கைக்கான பகவானை நோக்கி முகத்தை திருப்பி எளிதான சிறந்த வழி, மிக சிறந்த வழி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபம். பகவானை பத்தி நாம நினைக்க அவருடைய வைபவம், அவருடைய புராணங்கள், அவருடைய லீலைகள், இதெல்லாம் நாம வந்து அப்படியே மனசுல பதிய அவருடையது. உக்காந்தாலும் கிருஷ்ணா, எழுந்தாலும் கிருஷ்ணா, நின்னாலும் கிருஷ்ணா, ஓடினாலும் கிருஷ்ணா, இப்படியே சொல்லிட்டே இருப்போம் இல்லைங்களா? அம்மாவை வீட்டுல இருக்கிற அம்மாவை ராதான்னு கூப்பிடுவோம், மனைவியும் ராதான்னு கூப்பிடுவோம், இவர் அப்பாவையும் கணவரையும் பிள்ளைகளையும் கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிடுவோம். அது கூப்பிட்டு பாருங்களேன், அவங்க வேற ஏதோ பேர் இருக்கும், லீகல் பேர் இருக்கும். ஆனா நாம என்ன பண்ணுவோம்? பகவானுக்கு பேர் நாம வச்சு சொல்லி பாருங்களேன். கோவிந்தா இங்க வா அப்படின்னா போதும், கோவிந்த கிட்ட ஓடியாந்துருவார். அவர் கணவரா இருப்பாரு, பிள்ளையா இருப்பாரு, யாரோ ஒரு உறவுல இருப்பாரு, ஆனா வந்து படக்குன்னு நிற்பார். எது? பகவான் அவங்க மூலியமா நிற்பார். அதுதான் சரி. அந்த கண்ணோட்டத்தில் நாம் இருக்கணும். அந்த கண்ணோட்டத்தில் நாம் இருந்தோம்னா கண்டிப்பா வந்து சுத்த சத்துவம் அது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 23வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் ஃபாஸ்டா படிங்க, இல்லைன்னா அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போட்டோமா? ஹரே கிருஷ்ணா. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவக நச்சைனம் க்லேதயத்யாவோ நசோஷதி மாருதக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நீரால் நினைக்கப்பட முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாதாகும் அப்படின்றது. இது என்ன துணியா? உலர்த்ததுக்கு கண்டிப்பா முடியும். ஆயுதத்தாலையும் கொல்ல முடியாது, இதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா வேதத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. ஏன்னா பாத்தீங்கன்னா இதோட ஆத்மாவோட சைஸ் சொல்லப்பட்டது. நம்ம தலைமுடி இருக்கு இல்லையா, அந்த முடியோட எண்டு, அந்த எண்டுல வந்து பாத்தீங்கன்னா மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அதுல வந்து 10,000த்துல 0.15 அவ்வளவு சைஸ் தான் இருக்குன்றத கருட புராணம் இதுல நம்ம ரிக்வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, வேதங்களை கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஆத்மாக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆனாலும்
அந்த சைஸ் சொல்லப்பட்டிருக்கு. சோ அப்ப நினைச்சு பாருங்க, அது ஒரு எவ்வளவு பெரிய பிரதிபலிப்பு பாருங்க அந்த ஆத்மாவுடைய, இல்லைங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை வந்து எதால கொல்ல முடியும்? எதாலையும் கொல்ல முடியாது. ஹரே கிருஷ்ணா. 24வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, ஜீவாத்மா வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உத்தவோ முடியாது. அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்றம் இல்லாதவன், அதை அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். அவன் மாறவே மாட்டான். ஏன்னா அவனுடைய செயல்பாடு பகவானுக்கு சேவகனாக இருக்கிறது தான். பகவானுக்கு சேவகன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆத்மா தான். இந்த உடல் கிடையாது. உடலை நாம யார் அது ஆத்மாவை அந்த சேவகனா மாத்தணும்னா அது நம்மளுடைய செயல் மூலியமா தான் அதை மாத்த முடியும். உடலும் பகவானுடைய சேவகம் தான். ஆனா நாம தான் அதை நினைக்காம நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை மாத்தாம இது பண்ணிட்டு இருக்கோம், இல்லைங்களா? அதனால பாத்தீங்கன்னா ஜீவாத்மா வெட்ட முடியாது, ஆத்மாவை வெட்டவே முடியாது, கரைக்கவும் முடியாது, தண்ணியில கரைக்கவும் முடியாது, எரிக்கவும் முடியாது, உலர்த்தவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது ஆத்மாவை. ஆனா உடலை கண்டிப்பாக ஆயுதத்தால வெட்ட முடியும், தண்ணியால கரைக்க முடியும், அதை எரிக்கவும் முடியும், உலர்த்த முடியும். ஆனா ஆத்மாவை எரிக்க முடியாது. அப்ப மறுபடியும் வளைத்துவாக அடிக்க முடியாத, துண்டிக்கப்பட முடியாத, நெருப்பில் இருக்க முடியாத, நீரால் நினைக்கப்பட முடியாததாகவும் சொல்லப்படுது. 25வது பதம் மாதாஜி. ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறதனை நன்கு அறிந்தவன் இந்த நீ உடலுடன் வருத்தப்படக்கூடாது. இது அர்ஜுனுக்கு ரொம்ப அழகா இன்டிமேட் பண்றாரு பகவான். இந்த உடலை பத்தி நீ ஏன் கவலைப்படுற? இது அழியக்கூடிய உடல், இது அவனுடைய உடலே கிடையாது, அவனே கிடையாது. முதல்ல உள்ள இருக்கிற ஆத்மா, அது எதாலையும் கொல்ல முடியாதா அர்ஜுனா? நீ அவனுக்கு பீஷ்மரை கொல்லு, துரோணரை கொல்லு, துரியோதனை கொல்லு, நீ ஏன் பயப்படுற? உனக்கு பாவமே வந்து செய்யற, உன் கடமையை தான் நீ செய்யற அப்படின்றார். உன் கடமையை தான் நீ செய்யற ஆத்ம தத்துவம் மூலயமா ரொம்ப அழகா விளக்குறாரு. அதனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா யாராவது தப்பு செய்யறாங்கன்னா அந்த ஆத்மா தப்பு, அந்த ஆத்மா தான் அனுபவிக்குது, அந்த உடல் அனுபவிக்காது. உடலை என்ன பண்ணும், அதோட அது ஹாப்பியா இருந்துருக்கும். தப்புன்னா கண்டிப்பா சோகம் காணும். அதுக்கப்புறம் அவன் அந்த தப்புக்கான பரிகாரத்தை அவன் கண்டிப்பா அனுபவிப்பான், இல்லைங்களா? ஆனா ஃபர்ஸ்ட்ல சோகம் கிடைக்கும். அது என்னைக்குமே ஆபத்தான, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதாவது இது ஜீவாத்மா குணங்கள் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்றம் இல்லாதவன், மாற்றம் இயலாதவன், மாற்றம் இல்லாத, நித்தியமானவன், மாற்றமின்றி இருப்பவன், பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்ட நிலையானவன். 26ல பாத்தீங்கன்னா, இருப்பினும் ஆத்மா வாழ்வின் அறிகுறிகள் எப்பொழுதுமே பிறந்து இறந்து கொண்டிருக்கிறது என்று எண்ணினாலும் பலம் பொருந்திய புயங்கள் உடையவரை கவலைப்படுவதற்கு காரணம் எதுவுமே இல்லை. அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா அது என்னைக்குமே வந்து அழிவே கிடையாது. உடல் தானே அழிவை தவிர திரும்ப திரும்பவும் அவன் வந்து பிறக்கிறான்னு காரணம் என்னன்னா அவன் செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி அவன் அந்த செயல்பாடு அவன் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றத நம்ம எழுந்துக்கிறோம். பிறந்தவன் எவனுமே மரணம் நிச்சயம், மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பது நிச்சயம், எனவே தவிர்க்க முடியாத உன் கடமையை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது அப்படின்ற ரொம்ப அற்புதமா சொல்ற இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒருத்தன் பிறக்கிறான்னா கண்டிப்பா வந்து இறப்பு உண்டு. இறந்தவன் திருப்பி பிறப்பான். எதுக்கு? அவனுடைய கர்ம வினைகள் தகுந்த மாதிரி அவன் பிறவி எடுக்கிறான். இது எந்த மாற்றமே கிடையாது, இல்லைங்களா? அப்போ தவிர்க்க முடியாது, அதை தவிர்க்க முடியாது. ஆனால் உன்னுடைய கவலை, நீ கவலைப்படாத, உன் கடமையை மட்டும் நீ செய்கின்றது 27ல ரொம்ப அழகா பகவான் உணர்த்துறார். 28ல பாருங்க, படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தனர், இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் பொழுது மீண்டும் மறைகின்றன, எனவே நீ கவலைப்பட வேண்டாம். இங்க பிலாசபி சொல்றாரு பகவான். என்ன சொல்றாரு? வேதங்களை சொல்லப்பட்டு பாத்தீங்கன்னா, அதாவது படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் தான் இருந்தது. ஏன்னா அந்த சராசரங்களை பகவான் படைக்கும் போது பாத்தீங்கன்னா அப்ப எந்த ஒரு உயிரினங்களும் கிடையாது, ஒரு பொட்டக்காடு கூட கிடையாது. பகவான் என்ன பண்றாரு? 3 விதமான விஷ்ணு உருவாக்குறாரு. ஒரு விஷ்ணு, ஃபர்ஸ்ட் விஷ்ணு யாருன்னு காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கிறார், அவர் தனிமையில இருக்கிறார். இதெல்லாம் நம்ம 4வது அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கார், தனிமையில படுத்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த இடத்துல வந்து லட்சுமி தாயாரே இருக்க மாட்டாங்க, ஆதிசேஷன் மட்டும்தான் இருப்பாருங்க. ஆதிசேஷன் தவறா சொல்லிட்டேன், ஆதிசேஷன் கூட கிடையாதுங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் மட்டும், அவர் தான் முதல்ல காரண உதய சாய் விஷ்ணுவா அவதாரம் எடுக்கிறார். அவதாரம் எடுத்து அவர் உடலிருந்து வர வேர்வை துளிகள் தான், ஒரு வேர்வை துளிகள்லாம் வந்து ஒரு அண்டமாக உருவாக்கப்படுது. ஒரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு லோகங்கள் இருக்கு. ஒரு அண்டத்துக்குள்ள 14 லோகங்கள் நம்மளுடைய பூலோகம், நம்மளுடைய கேலரி. இந்த கேலரியில வந்து நாம 14 லோகங்கள் இருக்கு, இல்லைங்களா? அது போல ஏகப்பட்ட அண்டங்கள் இருக்கு. அது வந்து அப்பதான் நாம எல்லாம் ஒரு அண்டத்தை உருவாக்கிட்ட பிறகு அதுக்குள்ள ஒரு தேவர்களை உருவாக்குறார் பகவான். தேவர்களை உருவாக்கி பிரஜாபதிகளை 7 பிரஜாபதிகள் 7 பெருமுனிகளை படைக்கிறார். பெருமுனிகளை படைச்சு அவங்க ஒரு பெருமுனியும் 10,000 20,000 லட்சக்கணக்கான உயிரினங்களை உற்பத்தி செய்யறாங்க. அது மூலியமா தான் உற்பத்தியார். பிரம்மா படைக்கப்பட்டு பிரம்மா சனத்குமாரை படைக்கிறார். சனத்குமார்கள் அதுக்கப்புறமா பெருமுனிகள் 7 பெருமுனிகளை படைக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் 14 மனுக்கள் வராங்க. சோ இவங்க மூலியமா தான் அடுத்த பிறவிகள் உற்பத்தி ஆக்கப்படுகிறது. அப்போ திரும்ப எப்போ அழிக்கப்படுவாங்க பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய ஒரு கல்பன்றது ஒரு பகல் பொழுது, இரவு வரும்போது, பிரம்மாவுக்கு இரவு வரும்போது
அப்போ திரும்பவும் அழிக்கப்படுகிறது. திரும்ப அழிக்கப்பட்டா பகவானுக்கு லோகத்துக்கு போடுவோம். ஆனா பகவானுகிட்ட அவருடைய லோகத்துல போனவங்க யாருமே இறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. தேவர்களே இறக்கப்படுவார்கள் சொல்லப்படுது வேதம். ஆனால் பகவான் லோகத்துக்கு போன எல்லா ஆத்மாவும் இறக்கப்படுறது கிடையாது. அது நல்லா அதனாலதான் வந்து தேவர்களும் பாத்தீங்கன்னா இங்க பூலோகத்துல பிறந்தாவது பகவான் லோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. பகவான் லோகத்துக்கு போகணும். அதுதான் இங்க பகவான் ரொம்ப அழகா சொல்றார். படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் பொழுது மீண்டும் மறைகின்றன, எனவே நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்றார். அவங்க எல்லாருமே நீ சாகடிக்கலனாலும் ஏதாவது ஒரு முடித்துல அவங்க எல்லாம் இறக்கதான் செய்ய போறாங்க. அதை நீ செஞ்சினா உனக்கு உன்னுடைய கடமையை செஞ்சதுதான் அர்த்தம் அப்படின்ற பகவான் இந்த சுலபமா சொல்றாரு இல்லைங்களா. அப்போ இதுல என்ன சொல்ற என்ன புரியுது பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் செஸ் ஆட்டம் போல முடிவை மடக்கி தோற்கடித்தார். நாஸ்திகவாதம், நாஸ்தரவாதம், சாஸ்திரநாதம், அதாவது அதாவது பாத்தீங்கன்னா இது பொருந்திய உடையவனே ரொம்ப அழகா சொல்றார். 2 விதமான செயல்பாடு. இப்ப பகவான் வந்து செஸ் ஆட்டம் மாதிரிதான் நம்மள வந்து ஆட்டி படைக்கிறான். நாம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் மடக்கி மடக்கி கொண்டான தோற்கடிக்கிறான்னு பார்த்தோம். ஆனா உண்மையிலே சொல்ல போனா நாம தான் செஸ் ஆடிட்டு இருக்கோம் இப்போ பகவானு கிட்ட. அவர் ஆடல, அவரு தான் ஆக்சுவலா ஆடணும், அவரு ஆடல, நாம தான் ஆடிட்டு இருக்கோம். அவர் இப்ப பாத்தீங்கன்னா இதே வந்து ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அகண்ட பாரதத்துல எத்தனை பேரு நம்ம மக்கள் தொகை இருந்தது பாருங்க, கணக்கு பண்ணி பாருங்க. ஒரு குறைஞ்சது பாத்தீங்கன்னா ஒரு இந்த அளவு கிடையாது, ஒரு 40 கோடி 35 கோடி தான் இருந்ததுன்றாங்க ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு 140 கோடி மக்கள் இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ கருமா, அவ்வளோ பாவகரமான கருமா செஞ்சு திரும்பவும் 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 திரும்ப நம்ம இங்க போந்துகிட்டே இருக்கோம். திரும்ப திரும்ப பிறந்துட்டு எல்லாருமே பிறந்துட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா. இதை அழிக்கணும், இந்த மக்கள் தொகை குறைக்கணும்னா நாம செய்யற புண்ணியம் தான். நாம என்ன புண்ணியம் பண்றோமோ அது கண்டிப்பா வரும் இல்லையா. இது நாஸ்திகவாதம், சாஸ்திரவாதம் 2 விதமானது. சாஸ்திரவாதம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து பக்தி மார்க்கத்துல போடுவோம். நாஸ்திகவாதம்ன்றது பகவானை வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆத்துல ஒரு கால் சேத்துல கால் பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுங்களா. இங்க ஒரு அதாவது கோயிலுக்கு போவாங்க, அங்க பகவானை பார்த்துட்டு பேசிட்டு அவர்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு ஏதாவது ஒரு பூம்பழம் வாங்கி கொடுத்துட்டு பகவானுக்கு, பகவானை என்னை பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் வெளியே வந்த பேர் பார்த்தீங்கன்னா திரும்பவும் பழையபடி பௌதிகத்துல போவாங்க. அதாவது இப்போ கோயிலுக்கு வந்துருக்கோம் இல்லையா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு ஃபேமிலியா வரான்னு வச்சுக்கலாம், கோயிலுக்கு வந்துடும் இல்லையா, போய் அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம், நல்ல சாப்பாடு, நல்ல பொங்கல், சூப்பர் பொங்கல், வடை பொங்கல் கொடுப்பாங்க, போய் சாப்பிட்டு போலாம் வாங்க அப்படின்னு போவாங்க. இது பெரும்பாலும் எல்லா வீட்டில் நடக்கிற விஷயம் தான் இது இல்லைங்களா. அந்த கோயில் விட்டு வெளியே வந்தோடனே என்ன பண்றோம், கம்ப்ளீட் பௌதிகத்துல போயிடுவோம். இதே ஆன்மீகவாதியா என்ன பண்ணுவோம், நேரா கோயிலுக்கு போயிட்டோம்னா பகவானை பார்த்து இது பண்ணிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு அவருக்கு என்ன சேவெல்லாம் பண்ணி நேரா வீட்டுக்கு போயிட்டு பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அவன் சாப்பிடுவான். இவன் ஆன்மீகவாதிகள் இல்லைங்களா. பௌதிகவாதிகள் சொல்லப்போ நாஸ்திகவாதம் அதிகமாக இருக்கும், அது பௌதிகத்துல சம்பந்தப்படும் போது இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உடல் தற்காலிகமானது, இந்த உடல் அழியக்கூடிய உடல் தற்காலிகமானது, அதனால் உடல் சூழலுக்கு புலம்போது பயனற்றது. இது என்னன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 45 வயசு ஆச்சுப்பா, நமக்கு சுகர் வர போகுதுப்பா, நம்ம பிரஷர் வர போகுது, அதை பத்தி நீ கவலையே படாதீங்க, நீங்க சாத்விகமா செயல்படுங்க, எதுவுமே நம்மள அண்டாது, பிரஷரே இருக்காது. ஏன் நாம ஏன் கவலைப்பட போறோம்ப்பா, இதை பத்தி நம்ம கவலைப்பட, நம்ம பண்ண ஒரு ஹாப்பியா என்ன பண்ண போறோம், சம்பாதிக்க போறோம், நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அவளை சம்பாதிக்க போறோம், சம்பாதிச்சு அழகா பொங்கி சாப்பிட்டு நம்ம பாட்டு நம்ம சிறப்பா இருக்க போறோம், அவ்வளவுதான் இல்லைங்களா. அதிகமா ஆசைப்பட மாட்டோம், கடன் வாங்க மாட்டோம், எந்த பிரச்சனையும் இது வேணும் அது வேணும் பேராசைப்பட மாட்டோம், வீடை பெருசா கட்டணும், வீட்டுக்குள்ள இது பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட மாட்டோம். நமக்கு என்ன வாழ்வாதாரத்துக்கு என்ன தேவையோ அது மட்டும் சம்பாதிச்சு நாம சந்தோஷமா இருந்து பகவானுக்கு பக்தி கொடுத்து அவர் லோகத்துக்கு போதான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. அதுதான் நம்ம பார்க்கணும். உடல் அசுவத்துக்காக புலம்போது பயனற்றது. 29 சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவங்க வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவங்க கேட்கின்றனர், வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவர்கள் உள்ளனர். இப்ப நான் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த லெவல் 3 லெவல் 4 இருக்கிறாங்க. சில பேர் நான் பக்தி சாஸ்திரத்திலேயே பார்த்திருக்கேன். பக்தி சாஸ்திர கிளாஸ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தை சொல்லணும்னா புரிய மாட்டேன் அவங்களுக்கு, திரும்ப திரும்ப அந்த பௌதிக தன்மையிலேயே பேசிட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் நான் பார்த்திருக்கிறேன். சோ அதனால வந்து ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அது நம்ம வந்து இதுதான் ஆன்மீகத்தோட முக்கியமான சாரம். தான் பகவான் வந்து இந்த அத்தியாயத்துல முதல்ல சொல்றாரு. கீதையில வந்து ஃபர்ஸ்ட் ஆத்ம தத்துவத்தை சொல்றாரு. ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கன்னா அந்த 18 அத்தியாயம் இனி வரப்போற அத்தியாயத்தை எல்லாமே நம்ம கரைச்சு குடிச்சிருவோம். பகவான் சொல்றோம்ல, நாமே பகவானுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். ஏன்னா ஆத்ம தத்துவம் அவ்வளோ ஜூஸ் கொடுக்கும் நமக்கு இல்லைங்களா. அவன் இந்த உடலை பத்தி நினைக்கும் போது நமக்கு நிறைய பிரச்சனைகள், உடலே இல்லை நம்மளுது இல்லைன்னு நினைக்கும் போது நாம என்ன பண்ணுவோம், அடைச்சா இந்த உடலுக்காக நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு நாளுக்கு அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா. அப்ப நாம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய சுகத்தை குறைச்சிக்க ஆரம்பிச்சிருவோம், உடல் சுகத்தை குறைக்க ஆரம்பிச்சிருவோம். உடல் சுகம் குறைக்க ஆன்மீகம்
விருத்தி அடைஞ்சுக்கிட்டே போகும் இல்லைங்களா? அப்போ என்ன ஆகும்? சாத்வீகமா செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ ஆத்மாவை வர்ணிக்க ஆரம்பிச்சிடும். அவன் தான் ஞானி, அவன் தான் கர்ம யோகி. நாம் எல்லாம் கர்மிகள். நாம் எல்லாம் கர்ம யோகி ஆகணும்னா நம்மளுடைய சுக துக்கங்களை குறைக்கணும் இல்லைங்களா? அப்ப அற்புதமான ஸ்லோகம் 9 ஆச்சரியமான பண்புகள் பார்க்கின்றன, வர்ணிக்கின்றன, கேட்கின்றன. ஆத்மா, மக்கள், சக்தி இல்லைங்களா? அப்போ அது இதே அற்புதமான ஆச்சரியமான ஆத்மாவை பகவானின் கருணையாலும் அங்கீகரிக்கப்பட்ட பக்தரால் வழிபடுவதனாலும் எளிதில் புரிந்து கொள்ளலாம். பகவானுடைய பக்தன், பகவத்கோட பக்தன் கண்டிப்பாக ஆன்மீக அந்த ஆத்மாவை புரிஞ்சுப்பார். கண்டிப்பா புரிஞ்சுப்பார். அது குழப்பமே கிடையாது, தெளிவானது. நம்ம சிந்தனை கரெக்டான சிந்தனை இருந்ததுன்னா ஆத்மாவை நம்ம புரிஞ்சுப்போம், இந்த உயிரை புரிஞ்சுப்போம். புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ இந்த உடலை பத்தி நம்ம கவலைப்படவே மாட்டோம் இல்லைங்களா? 30வது பதம். பரதகுல தின்றலே உடலில் உரைப்பவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர்களுக்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய தேவையே இல்லை என்றார். திரும்ப திரும்ப அழகா ரிப்பீட் வேற ஒரு ஆங்கில சொல்லிட்டே வர்றாரு பாருங்க. ரொம்ப அற்புதமா சொல்லி வர்றாரு இல்லைங்களா? உடல்ல இருக்கிறவன் பாத்தீங்கன்னா அவன் எப்பவுமே உள்ளுக்குள்ளதான் இருப்பான், அவன் உறங்கிட்டு தான் இருப்பான். உரைப்பவனை கண்டிப்பா அவங்க அப்படியே சைலண்டா தான் பார்த்துட்டு இருப்பார். அவர் நம்மளை எப்படி டிவில மானிட்டர்ல பார்த்து எத்தனை பேர் கிளாஸ் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம பார்த்துட்டு இருக்கலாம், அது மாதிரிதான் ஆத்மா நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். பூத கண்ணால வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன், இவன் என்ன செய்யறான், அவன் என்ன பண்றான், அது என்ன பண்றான், இது பண்ணான்னு. ஆனா புலம்பாது, அது பாட்டு சைலண்டா பகவானை பத்தி நினைச்சுட்டே இருக்கும். ஆனா நாம அதை உணர ஆரம்பிச்சிட்ட பிறகு பாத்தீங்கன்னா அப்ப நாம் என்ன பண்ணுவோம்? சாத்வீகமா செயல்பட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் வன்முறை, அதாவது வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. அது என்ன வன்முறை பாத்தீங்கன்னா, அதுக்காக தேவையில்லாம ஒரு உயிரை அநியாயத்தை கொல்லக்கூடாது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயமானது. ஒரு பிராமண குவாலிட்டியில உள்ளவன், ஒரு சத்துவத்துல உள்ளவன், அதாவது சுத்த சத்துவத்துல உள்ளவன் எந்த ஒரு உயிரையும் கொல்லக்கூடாதுன்னு நினைப்பான். ஏன்னா அவன் கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி அவன் பாவங்கள் செய்யறான். அவனா கண்டிப்பா அவனை திருத்தத்துக்கு வழி இருக்கு. அது பகவானுடைய செயல். அது அவன் கர்மத்துக்கு தகுந்த மாதிரி அவனை கண்டிப்பா கொடுப்பான். ஆனா நீங்க அவனை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நீ உன்னுடைய கடமையிலிருந்து நீ தவறாதுன்றார் பகவான். ஒரு பிராமணன் போய் ஒரு ஆளை கொல்ல முடியுமா? ஒரு வைசியம் போய் கொல்ல முடியுமா? அதே மாதிரி ஒரு சூத்திரமே கொல்ல முடியுமா? ஒரு சத்திரியும் கொல்ல முடியும். ஏன்னா அவருடைய கடமை அது. அதுதான் இங்க சொல்றாரு. ஆனால் போரின் சமயத்தில் வன்முறைகள் தேவைப்பதால் அது மறைக்கப்படுவதில்லை. அத்தேவையான கடவுள் அமைதியை கொண்டு நிர்ணயிக்கப்படுகிறது, மனம் போன போக்கில் அல்ல. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேவையில்லாத ஒரு நாடு மேல போய் போர் பண்ணக்கூடாது. அது ரொம்ப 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 அபத்தம் அது இல்லைங்களா? தேவையில்லாத செயலாம் பண்ணக்கூடாது. இதுவும் ஒரு முக்கியமானது. 31வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்வதர்மம் அபிசாவேஷ்ய ந விகம் அர்ஹசி தர்ம்யாதி யுத்தாத் ஸ்ரேயோன்யத் சத்ரியஸ்ய ந வித்யதே. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இப்ப எங்கத்துல வந்திருக்கோம்னா சத்திரிய வம்சத்துக்கு வந்துட்டோம். இப்ப வர்ணாச தர்மத்துக்கிட்ட வந்திருக்கோம். இது வரைக்கும் ஆத்ம தத்துவத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் ஒரு அளவுக்கு. இனி ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க பின்னாடி கேட்கலாம். சத்திரியன் என்ற முறை நான் கண்டிப்பா கேள்வி கேட்பேன். ஆத்மா பத்தி நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டுன்னு எல்லாரையும் கேட்பேன். பதில் சொல்லுங்க, உங்களுக்கு புரிஞ்சதை சொல்லுங்க, ஒன்னும் தப்பு இல்லை. நம்ம அதுக்கப்புறம் நம்ம திருப்பி ரிப்பீட் பண்ணலாம். சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று ஒரு கடமை பற்றி கருதும் பொழுது தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லை. எனவே தயக்க தேவையில்லை என்றார். ஒரு பிராமணனுக்கு அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? ஒரு பிராமணர் இருக்கான அவனை செயல்பாடணும், வேதம் படிக்கணும், பகவானுக்கு உபநேசம் பண்ணணும், பகவானுக்காக யாசனம் எடுக்கணும், பிச்சை எடுக்கணும். பிச்சை எடுத்து அதை பகவானுக்கு, அதுதான் பகவான் விரும்பி சாப்பிடுவார். நாம 21 டிஷ், 40 டிஷ், 50 டிஷ், 150 பலகாரம் பகவானுக்கு வச்சோட எடுத்துக்க மாட்டார். அதை நீ பிச்சை எடுத்தியா, அதுதான் பகவானுக்கு பிச்சை எடுத்து கொடுத்தாதான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அது யாருடைய செயல்? ஒரு பிராமணன் செய்யற செயல் அது. ஒரு பிராமணன் என்ன பண்ணுவாங்க? காலைல எழுந்து 4:30 மணிக்கு எழுந்துட்டு ஒரு பேக் ஒண்ணு மாட்டிக்கின்னு, உன கையில ஒண்ணு இது எடுத்துக்கின்னு, அதை கதல் எடுத்துக்கிட்டு அப்படியே வீட்டு வாசலுக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரிகிரி. அம்மா நான் பகவானுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்கன்னா உடனே அவங்க யாசனை கொடுப்பாங்க. அரிசி கொடுப்பாங்க, பருப்பு கொடுப்பாங்க, காய்கறி கொடுப்பாங்க, ஏதோ கொடுப்பாங்க. அதை எடுத்து அந்த வீட்டுல வச்சு பொங்கி பகவானுக்கு கொடுத்துருப்பாங்க. பகவான் அற்புதமா சாப்பிடுவார். அதுதான் பிராமண குவாலிட்டி இல்லைங்களா? சோ இது என்ன, அதுதான் அவனுடைய கடமை. அவங்க ஒரு உயிரை கொல்ல முடியுமா? கொல்ல மாட்டான். ஒரு வைசியம் கொல்லுவானா? ஒரு வைசியம் என்ன பண்ணா? விவசாயம் பாக்குறவன், வியாபாரம் பாக்குறவன், கோமாதாவை பராமரிக்கும். அவன் எங்க உயிரை கொல்ல போறான்? அவனுக்கு கடமை அது கிடையாது இல்லைங்களா? ஒரு சூத்திரன் அவர் எல்லாத்தையும் வேலை செய்யறவர், அவரு தன் குடும்பத்தை பாக்குறவரு, அவரு ஏன் போய் கொல்ல போறாரு? அவரு கொல்ல முடியாது. ஆனா ஒரு சத்திரியன் அவனுக்கு சட்ட திட்டங்களை ஏற்று அந்த தர்மத்தை நிலைநாட்டுறதும் அவனுடைய வேலை. அது அவனுடைய கடமை இல்லைங்களா? அதான் சத்திரியன் கடமை. சோ வர்ணாச தர்மத்துல அவன் கடமையை அவன் தெரியணும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்றாரு. சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்ற உரிய கடமையை பற்றி கருதும் போது
தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லை அப்படின்றாரு. அப்புறம் எதுக்குன்னா நீ போய் அங்க போய் உட்காந்து தாத்தா உட்காந்துக்கிறாரு, குரு இருக்கிறாரு, அண்ணன் இருக்கிறான், தம்பி இருக்கிறான், மாமா மச்சான் இருக்கிறான். அப்ப என்ன மாதிரி பௌதிகத்துல போயிட்டாரு பாருங்க அர்ஜுனன். அதாவது இரக்கம் பந்தம் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா நாமளுடைய தர்மத்தை நாமும் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? இதுதான் நம்மளுடைய விளக்கமா இங்க கொடுத்திருக்காரு. ரொம்ப அழகா கொடுக்கிறார். பார்த்தனே வலிய வரும் போர் வாய்ப்புகளை சொர்க்கலோகத்தில் கதவு திறந்து விடுவது, அவற்றை வெறும் அரச குலத்தோரும் மகிழ்கின்றனர். அந்த போர்க்களத்துல ஒருத்தன் போய் கொல்றான்னு வச்சுக்கலாம், கண்டிப்பா அவன் சொர்க்கம் தான். ஏன்னா அவன் கடமையை அவன் செய்யறான். அவன் இறந்தானா கண்டிப்பா அவன் போர்க்களத்துல கொண்டானா அவன் கடமையை அவன் செய்யறான், இறந்துட்டான், அவ்வளவுதான். அது சூழ்ச்சியில வச்சு கொண்டுட்டாங்க. கொண்டாலும் எங்க போறான்? அவனுடைய சொர்க்கம் தான் போறான் இல்லைங்களா? தப்பு இல்லைன்ற அதுதான் இதுல சத்திரியோட கடமை என்ன? குடிமக்களை காப்பாற்றுதல், சட்டம் ஒழுங்காக வன்முறை இல்லாமல் பாதுகாத்தல், அதே மாதிரி சாஸ்திரங்க அடிப்படையில் ஆட்சி செய்தல். இதுதான் ஒரு சத்திரியோட கடமை இல்லைங்களா? இரு வகையான கடமைகள் இருக்குது. அதாவது உடலை சார்ந்தவன் இருக்குது பௌதிகம், ஆன்மீக சார்ந்தது சனாதனம். ஆன்மீக சார்ந்த செயல் சனாதனம். சனாதனம் சொல்லும் போது எல்லா உயிர் மேலேயும் அன்பு இருக்கும், பிரேமம் இருக்கும், காமம் வராது, கோபம் வராது இல்லைங்களா? அதுதான் சனாதனம் இல்லைங்களா? அத சொர்க்கலோகங்கள் அடைதல். இந்த தன்னுடைய கடமையை அவன் சரியா செஞ்சானா கண்டிப்பா சொர்க்கம். அதே ஆன்மீகமா உடலை சார்ந்து செய்யும் போது அவன் சொர்க்கம் தான் போறான். அதே சனாதனம் ஆன்மீக கடமையை அவன் செய்யும் போது பாத்தீங்கன்னா அவன் சுத்த சத்துவத்துல போறான். திருப்பி அவனுக்கு பிறவியே கிடையாது, திரும்பவும் அவன் பிறவியே கிடையாது இல்லைங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் விவரமா படிப்போம் இதை பத்தி. ஹரே கிருஷ்ணா. எந்த துறையாக இருந்தாலும் உயர் அதிகாரிகள் வழிகாட்டுதலின்படி தனக்குரிய கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவன் வாழ்வின் சிறந்த நிலையை தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். ஏன்னா நம்மளுடைய ஆச்சாரிகள் இருக்காங்க, நம்ம குருமார்கள் இருக்காங்க, அதே மாதிரி நம்ம தாய் தந்தை இருக்கிறாங்க, முப்பாட்டனார் பாட்டனார், அவங்களுடைய அட்வைஸை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் வாழ்ந்து அதை இது பண்றவங்க, அதாவது புரிஞ்சு செயல்பட்டவங்க, தூய ஆத்மாக்கள் இல்லைங்களா? அந்த ஆத்மாக்களுடைய செயல்பாடு நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அதிகாரிகளுடைய வழிகாட்டல் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கணும்னா நமக்கு உள்ள ஒரு சீனியர் ஆசிரியர்னா அவரை ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ரெஸ்பெக்ட் கொடுத்து அவருடைய இது நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? புரியல நாம என்ன பண்ண முடியும்? திரும்ப நம்ம பிரச்சனையில போய் மாட்ட போறோம். அதனால இதை யாராவது நம்ம ஒரு ஆன்மீகவாதியை தேர்ந்தெடுத்து அந்த ஆன்மீக மூலியமா நாமும் சார்ந்து செயல்படும் போது ரொம்ப ஒரு உத்தம நிலையை நாம் அடைய முடியும் இல்லைங்களா? 33. எனவே போரிடுதல் எனும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறுவதற்கான பாவ விலைகளை நிச்சயமாக பொறுப்பு அதாவது பெறுவதோடு சிறந்த போர் வீரனும் இன்னும் புகழும் இழைப்பாய் அப்படின்றார். கண்டிப்பா தூத்துதானே செய்வாங்க. துரியோதனன் என்ன பண்ணுவான்? எதுக்கு காத்துக்கிட்டே இருக்கலாம் அவனுக்கு துரியோதனை. அந்த சகாக்கள் எல்லாம் காத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுவான்? இவன் போர் பண்ணாம ஏந்து ஓட்டான்னு வச்சுக்கலாம், முடிஞ்சு போச்சு இல்லைங்களா? வரலாறு என்ன சொல்லும்? இழிவதானே பேச ஆரம்பிக்கும். அதை விட பெரிய துன்பம் வேற என்ன இருக்கு? நீ இந்த துன்பத்தை பத்தி கவலைப்படுற, உன் கடமையை செய்யறதை பத்தி துன்பமா நினைக்கிற. ஆனா நீ செய்யாம இருந்தனா அதை விட பல துன்பங்கள் ஒண்ணு சேரும் இல்லைங்களா? இப்ப நம்ம குழந்தைய பெற்றுனா அந்த குழந்தைய சரிவர வளர்க்கணும். அதை வளர்க்காம குழந்தைய நம்ம பழி சொல்றது, சமுதாயத்து மேல பழி சொல்றது எவ்வளவு தவறான விஷயங்கள் இல்லைங்களா? அது நம்ம பிள்ளைகளை கரெக்டான வழியில வளர்க்கணும். என்ன பண்ணும்? பகவானுக்கிட்ட ஒப்படைக்கணும். அந்த குழந்தை எப்படி ஒப்படைக்கணும்? சாஸ்திரங்களை கத்துக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. முதல்ல அதாவது நம்ம கான்வென்ட்ல சேர்க்கத்தான் நம்ம இப்போ 3 வயசாச்சா உடனே கொண்டு போய் அவனை போய் ஒரு கான்வென்ட்ல சேர்த்துடணும். அது பேபியா இருக்கும், அது சாப்பிட கூட தெரியாது. ஆனா எடுத்து போய் சேர்த்து விட்டுருவாங்க. ஏன்னா கான்வென்ட் பல லட்சத்துக்கு செலவு பண்ணிக்கப்படுறாங்க. ஆனா வேதம் படி கத்து கொடுக்குறாங்க பாருங்க, கிடையாது. வேதம் படி கத்து கொடுத்துட்டோம்னா அப்போ அந்த குழந்தைகள் நீங்க கான்வென்ட்ல சேர்த்தா கூட சரி சாத்வீகமா செயல்படும். சாத்வீகமா செயல்பட்டு அது பக்குவமா நடந்து சமுதாயத்துக்கு தொல்லை இல்லாமல் வளரும். அப்போ உங்களுக்கும் பிரச்சனை வராது, சமுதாயத்துக்கும் பிரச்சனை வராது, குடும்பத்தையும் நல்ல பேர் கொண்டு வரும் இல்லைங்களா? அதை விட்டு நாம என்ன பண்றோம்? கான்வென்ட் இந்த பேர்ல போய் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி டாக்டர் படிக்க வச்சு, இன்ஜினியர் படிக்க வச்சு அவர் என்ன பண்ணுவாரு? போட்ட காசை எடுக்கும் தானே பாப்பாரு யாரா இருந்தாலுமே இல்லைங்களா? 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒருத்தன் படிச்சு டாக்டரா இருக்கானா அவன் சும்மா இருப்பானா? அந்த 1 கோடி ரூபாய் சம்பாதிதானே பார்ப்பான். அதனால இயல்பு எல்லாருக்கும் வரதானே அது இல்லைங்களா? சோ அந்த மாதிரி செய்யவே கூடாது. அது பௌதீகம். அதே ஆன்மீக சம்பந்தப்படும் போது அவன் டாக்டர் படிச்சான்னு வச்சுக்கலாம், மற்றவங்களுக்கு சமுதாயத்தை தொண்டு செய்யதான் பார்ப்பான், அவனுக்கும் வாழணும் பார்ப்பான், அதே மாதிரி மக்களுக்கும் சமுதாயத்துக்கும் ஏதாவது நம்ம பண்ணணும்னு நினைப்பான். அதுதான் ஆன்மீகவாதிகள் இல்லைங்களா? அதுதான் இங்க சொல்ற தர்மத்தின் கடமை நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறு இதன் பாவ விலைகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரன் என்னும் அறிவாய் அப்படின்றார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 34 போதும். மக்கள் உன்னை எப்பொழுதுமே இகழ்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். மதிப்பு தக்க ஒருவனுக்கு அவமான மரணத்தை விட மோசமானது.
இல்லைங்களா? சமுதாயத்துல ஒருத்தர் நம்மளை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம செஞ்ச செயலை தான் சுட்டி காட்டுறாங்க. அதை விட அவமானம் வேற என்ன இருக்கு? மனத்தோட வேற ஒண்ணுமே கிடையாது அது, இல்லைங்களா? ரொம்ப மோசமான செயல்பாடு. அப்ப அந்த மாதிரி அந்த இழிவான சொற்கள் நம்ம கேட்கறதுக்காக நாம இந்த பிறவி எடுத்தோம். அர்ஜுனுக்கு அந்த அளவுக்கு புகுத்துறாரு. அர்ஜுனனுக்கு இல்லை, இது எல்லாமே நமக்காக தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நாமளும் சமுதாயத்துல ஏதோ தப்பு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த கீதை மூலியமா அதை ஒளிஞ்சு இதை நீங்க தான், இது யாருக்கும் சொல்ல வேண்டாம். நான் இந்த ப்ராப்ளம் பண்ணியிருக்கிறேன், இந்த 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 துன்பத்தை நான் பண்ணியிருக்கிறேன், இந்த பாவகரமான காரியத்தை நான் செஞ்சிருக்கிறேன், அதை யாரையும் சொல்ல வேணாம். நீங்க உங்களுடைய சூட்சம உடல் மூலியமா அதை தீர்மானிச்சு அதை செயல்படுங்க. சூதர உடல்ல சூட்சம உடல் பொய், அகங்காரம், மனம், புத்தி, இதை வச்சு நீங்க பேஸ் பண்ணி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு என்ன வழின்றது நீங்க தான் அனலைஸ் பண்ணணும். அதுக்கு உறுதுணையா இருக்கிறது இந்த கீதை, பகவத்கீதை, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 34 அதாவது இதோட சாராம்சம் பாருங்க. போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணம் அடைவது அர்ஜுனுக்கு சிறந்தது. இதுவே பகவானின் இறுதி தீர்ப்பாகும் சொல்லப்படும். ஒரு குரங்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பேரை கேள்விப்பட்டீங்கன்னா தெரியாது, அந்த குரங்கு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு, நாமெல்லாம் வனவாசம் போறோமோ இல்லையோ, குரங்கு கரெக்டா சாவறதுக்கு இறக்குறதுக்கு ஒரு 15-20 நாள் முன்னாடியே அது அதோட லைஃபை தீர்மானிச்சிருது. என்ன பண்ணா நம்மளோட லைஃப் முடிய போகுதுன்னு தெரிஞ்ச உடனே, ஏன்னா நமக்கு என்ன வரும், 50 வயசு 60 வயசு ஆனா நாம என்ன பண்றோம், விலக பாக்குறோம். குடும்பத்தை விட்டோ சமுதாயத்தை விட்டோ நம்மளுடைய பற்றற்ற தன்மையை நாம குடும்பத்தோட இருந்தாலும் நம்ம செயல்ல இருந்து ஒதுங்க பாக்குறோம், இல்லைங்களா? சோ அதே மாதிரி மங்கி என்ன பண்ணணும்னா, ஒரு சாகரத்துக்கு ஒரு நாள் முன்னாடி அன்னதானம் எதுவுமே சாப்பிடாம ஒரு குழியை தோண்டிட்டு இருக்கும். குழியை தோண்டிக்கிட்டு அந்த கரெக்டா 10 நாள், ஒரு வாரம் 10 நாள் அந்த கேப்ல அது அழகா தோண்டிக்கிட்டு என்ன பண்ணும், பக்கத்துல அந்த குச்சி அந்த இலைகள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அது உள்ள உட்காந்துக்கிட்டு அது மேல எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அப்படியே படுத்துரும். அவ்வளவுதான், அப்படியே அதுவே சமாதி ஆயிடும். எங்கேயாவது குரங்கோட உடலை பார்த்துருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. ஏதாவது குரங்கு ஏதாவது மிருகம், பெரிய மிருகம் அடிச்சு கொன்னாதான், யாராவது மனுஷனாலோ மிருகத்தாலே கொன்னாதான் அது பார்க்க முடியுமே தவிர அந்த அந்த உடலை சாதாரணமா குரங்கு உடலை பார்க்கவே முடியாது. ஏன்னா அது அற்புதமான பிறப்பு. சோ அது போல நாம அது மாதிரி இருக்கமா பாருங்களேன், கிடையவே கிடையாது. நாம என்ன பண்றோம், சாகர வரைக்கும் குழந்தை பிறந்த உடனே என்ன பண்றோம், நல்ல காலேஜ்ல படிக்க வைக்கிறோம், நல்ல ஸ்கூல்ல சேர்க்கிறோம், காலேஜ் படிக்க வைக்கிறோம், அப்புறம் நல்ல திருமணம் பண்ணி நல்ல இடத்துல திருமணம் பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தா அது குழந்தை குத்தியை பார்க்கிறோம், அது குழந்தை பேரங்குள்ளியை பார்க்கிறோம், அது பேரங்கு, இப்படியே நம்ம லைஃப் போயிட்டே இருக்கும். அப்ப நமக்கு என்ன பிறப்பு கிடக்கும் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. கருட புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. சரி, அப்போ நம்ம கடமையில இருந்து நம்ம என்ன பண்றோம், தப்பு பண்றோம். நம்ம கடமையில இருந்து பின்வாங்க கூடாது. நம்ம கடமையை சரியா பண்ணோம். உன்னுடைய பெயரிலும் புகழிலும் அதாவது பெருமதிப்பு கொண்டு இருக்கும் மிக சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகி விட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவர். உன்னுடைய கடமையில இருந்து நீ பின்வாங்கும் போது பாத்தீங்கன்னா சூட்டதான் செய்வாங்க, இல்லைங்களா? எல்லாருமே நம்மள சபிக்கதான் செய்வாங்க. சபிக்க மாட்டாங்க, ஏன்னா கூடமா பேச ஆரம்பிச்சிருவாங்க, தப்பா பேச ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைங்களா? சகோதரர்களோ பாட்டனாரோ ஆகியோர் மீதான கருணையால் நீ போர்க்களத்தை விட்டு சென்றதாக துரியோதனன், கர்ணன் போன்ற மாவீரர்கள் எண்ணுவார் என்று எண்ணாதே. உனது உயிருக்கு பயந்து ஓடினாய் என்றுதான் எண்ணுவார். ஏன்னா அவன் காத்துட்டு தான் இருப்பான். துரியோதனன் காத்துட்டு தான் இருப்பான். கர்ணன் சொல்லவே தேவையில்லை, எப்போ அவன் பார்த்துட்டு இருக்கான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 36வது பதம் மாதாஜி, யாராவது படிக்கிறீங்களா? சரி. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகளை உனது திறமையை நித்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? இது ரொம்ப இம்பார்ட்டான ஸ்லோகம் இது, இல்லைங்களா? என்ன அன்பில்லாத வார்த்தைகள், இது எங்கிருந்து வரும் இந்த வார்த்தைகள்? அன்பில்லாத வார்த்தைகள். அன்புனா என்னது? மோகம் இல்லாத வார்த்தைகள், மோகம் இல்லாத வார்த்தைகள். இப்போ நம்ம நான் எதுக்கு அடிக்கடி குடும்பத்தையே சொல்லிட்டே நான் குடும்பத்துல நம்ம ரொம்ப அட்டாச்மெண்ட் அதிகமா இருக்கிறோம். அதுக்காக தான் நான் அதிகமா இதை சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ ஒரு நண்பர் எடுத்துங்களேன், ஒரு நண்பர்கிட்ட எதிர்பார்ப்பு இல்லாம தான் நண்பர்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம், இல்லைங்களா? எதிர்பார்த்து இருக்கோம் நண்பனா? எதிர்பார்த்தோட இருக்கிறவங்க போய் நாம போய் என்ன பண்ணுவோம், டேய் உனக்கு நான் இதெல்லாம் போன ஒரு 10 நாள் முன்னாடி இதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்டா, இதை செஞ்சு கொடுத்தேன்டா, அதை பண்ணி கொடுத்தேன்டான்னு சொல்லிட்டு எனக்கு இதை செஞ்சு கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான் பாத்தீங்களா? அப்ப என்னது அது? அந்த இடத்துல அங்க பிரேமம் கிடையாது, அந்த அன்பு இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றேன். சோ அது மாதிரி கூறி உனது எதிலே உனது திறமை நித்திப்பார் அப்படின்னு பகவான் ரொம்ப அழகா சொல்ற. இதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்க முடியும்? குந்தின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகில் அனுபவிக்கலாம், எனவே இறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. இது எல்லாமே சாங்கிய தத்துவம்.
இது எல்லாமே என்ன தெரியுதுன்னா ரொம்ப அழகாக சொல்லப்பட்டது சாங்கி தத்துவம். இது வரைக்கும் சொன்னது எல்லாமே பகவான் சொன்னது சாங்கி தத்துவம். இந்த சாங்கி தத்துவம் என்ன சொல்றதுன்னா, உன் கடமையே நீ செய், உன் கடமையை நீ செய். இதுதான் சாங்கி தத்துவம் சொல்லப்படுது. இதை பார்த்தீங்கன்னா வர்ணாச தர்மத்தை நம்ம சொல்லும் போது நம்ம இன்னும் டீட்டெயிலாக இதை பத்தி விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 38 இன்பம் துன்பம் லாப நஷ்டம் வெற்றி தோல்வி இவற்றை கருதுவது போருக்காக போர் புரியவனாக அவ்வாறு செயலற்றினால் என்றும் நீ பாவ விளைவுகளை அடைய மாட்டாய் அப்படின்றது. இன்பம் துன்பம் ரெண்டுமே சரிவர நம்ம வரதான் செய்யும். வெயில் வந்தா இரவு வரதான் செய்யும். இரவு வந்தா பகல் வரும், பகல் வந்தா இரவு வரும். இது மாறி மாறி வர்றதுதானே. அது மாதிரி இன்பம் துன்பம் மாறி மாறி தான் வரும். பாவம் புண்ணியம் மாறி மாறி தான் செய்வோம். ஆனாலும் நாமும் அதுக்கு பொருள்படுத்தவே கூடாது. லாபம் நஷ்டம் நம்ம பார்க்க கூடாது, இன்பம் துன்பம் பார்க்க கூடாது, வெற்றி தோல்வி நம்ம கருதவே கூடாது. போருக்காக நாம் போர் புரிவாயாக, நம்ம கடமைக்காக நாம போர். எல்லா கடமையிலையும் விட்டு விட்டு அது முகுந்தனை பகவான் கிருஷ்ணர் எவன் ஒருவன் முழுமையாக சரணடைகிறானோ அவன் தேவர்களின் முனிவர்கள் பொதுமக்கள் உறவினர் மனித சமுதாயம் முன்னோர் என எவனுக்குமே கடமைப்பட்டவனாக கடன்பட்டவனாக ஆக மாட்டான். ரொம்ப அற்புதமா சொல்லப்பட்டிருக்கீங்க. இந்த சாராம்சத்தை நீ என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க என்ன பதில் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப நீங்க இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கிறோம். இந்த ஸ்லைடு நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? எல்லா கடமைகளையும் விட்டு விட்டு முகுந்தனான கிருஷ்ணர் எவன் ஒருவன் முழுமையாக சரணடைகிறானோ அவன் தேவர்கள் முனிவர்கள் பொதுமக்கள் உணவினர்கள் மனித சமுதாயம் முன்னோர்கள் என எவருக்குமே கடமைப்பட்டவனாக கடன்பட்டவனாக ஆக மாட்டான் சொல்லப்படுது. ஹரே கிருஷ்ணா. என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? பதில் சொல்லுங்க பாப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நம்ம கடவுளை முழுமுதலா சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு இதுலயும் நாட்டம் வராது பிரபுஜி. பந்த பாசம் இந்த இது எதுவுமே நமக்கு தோன்றாது. நம்ம ஏன்னா அவரை முழுமையா நம்புறோம். வேற யாரையும் நம்பாம அவரை முழுமையா நம்புறதால நமக்கு அந்த மாதிரி நான் நினைக்கிறேன் பிரபுஜி. எனக்கு கரெக்டா தப்பான்னு தெரியல பிரபுஜி. ஹரிபோல் ஹரிபோல் மாதாஜி. நம்புறோம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுலயே ஒரு கொஸ்டின் மார்க் வருது மாதாஜி. அதுலயே ஒரு நம்புறோம் அப்படின்னு நம்புறோம் போது ஒரு எதிர்மறையான சொல்லு அதுல உள்ள மறைஞ்சிருக்கு. நம்மளுடைய நம்பிக்கைன்னு சொல்லணும். நம்பிக்கை நம்பிக்கை. நம்புறோம்னு சொல்லும் போது ஒரு அதாவது அவன் தேவர்கள்லாம் யாரு இருக்கா? பிரம்மா இருக்கிறாரு, சிவன் இருக்காரு, எல்லா தேவர்களுமே முனிவர்களுமே பொதுமக்கள் உறவினர் மனித சமுதாயம் முன்னோர்கள் எவருக்குமே கடமைப்பட்டவனாக கடன்பட்டவனாக கிடையாது, ஆக மாட்டான்றார். ஏன்னா பகவான்கிட்ட நம்ம ஐக்கியமாற, ஏன்னா பரமாத்மா அவரு. பரமாத்மாவோட நம்ம ஐக்கிய மாட்டோம். யாருக்குமே நம்ம கடன்பட்டவங்க கிடையாது. யாருக்காக நம்ம கவலைப்படணும் அவசியமே கிடையாது. பகவானுக்காக நாம போயிடும் போது பாத்தீங்கன்னா நம்ம ஆனா நம்ம பாத்தீங்கன்னா சமுதாயத்துல அதாவது பௌதிகவாதிகள் அந்த மாதிரி பேசுவாங்க நிறைய இதுல உண்டு. அது இப்ப என்ன கூட பாத்தீங்கன்னா கூட நான் நல்லா சம்பாதிச்சேன், நல்லா செட்டில் ஆகிட்டேன், எல்லாம் ஒய்ஃப்லாம் வீட்டுல செட்டில் ஆயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, 50 வயசு ஆச்சா, நம்ம பாட்டுன்னு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வந்தாச்சு இல்லைங்களா? ஆனா பின்னாடி இருந்து தூத்துதான் செய்வாங்க. அதை பத்தி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. நம்ம கடமையை நம்ம செய்யணுங்கிறோம், பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிருக்கோம், நம்ம பகவானுக்கு தொண்டு பண்ண, நம்ம குடும்பத்தை விட்டு விலகல, குடும்பத்தோட தான் இருக்கிறோம். ஆனா இப்போதைக்கு நம்ம பகவானுக்கு தொண்டு பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். குடும்பத்தையும் நம்ம டெய்லி போன் பண்ணி பேசிட்டு இருக்கோம், என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு இருக்கிறோம். இதே மாதிரி எல்லாருமே இருப்பான்னு பார்த்தீங்கன்னா அரிதுதான். ஆனா நாமும் இந்த மாதிரி கோவில சேவா பண்ணோட அவசியம் இல்லை. வீட்டையே கோவிலாக்கி குடும்பத்தோட இருந்து அவங்க ரொம்ப ஹாப்பியா பார்த்துக்கிட்டாவே போதும். அதுதான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? வீட கோவிலாக்கிட்டா போதும். வீட கோவிலாக்கிட்டீங்கன்னா போதும். ரொம்ப அற்புதமா நாம பகவானுக்கு தொண்டு பண்ணலாம். 39 அதாவது சாங்கிய தத்துவத்தின் ஆய்வறிய உனக்கு இதுவரை விலக்கி உள்ளேன்றார். இதுவரைக்கும் சாங்கிய தத்துவத்தை ரொம்ப அழகா நம்ம கொண்டு வந்தார். நம்ம கடமையை நாம சரிவர பண்ணோம், பலனை எதிர்பாராமல். கடமை நம்ம பிள்ளைகளை வளர்த்துட்டோம், நம்ம பிள்ளைகளை பிறந்த பிறகு அந்த குழந்தைகளுக்கு நாம டேய் அப்பா நீ பெரியனானவன்னு நீ தாண்டா என்ன சோறு போடணும், நீ தாண்டா என்னை பார்த்துக்கணும் அப்படின்னா அது என்ன ஆங்கிள் எடுத்துக்கிட்டு பாருங்க, என்ன ஆங்கிள் எடுத்துக்க முடியும் இல்லைங்களா? அது பலனை எதிர்பாராமல் ஒருவன் செய்யும் பற்றிய அறிவு இப்பொழுது கேள் பிதாவின் மகனே. இந்த அறிவோடு கர்ம செயல்பாட்டால் பந்தத்திலிருந்து நீ உன்னை விலக்கி கொள்ள முடியும். பந்தத்திலிருந்து நம்ம விலக்கி கொள்ள முடியும். பிள்ளைகளை நாம என்ன பண்ணோம், நல்ல வழி, நம்ம கடமை என்ன, அதுங்களை கொண்டு போய் காலையில சேர்க்கணும், நல்ல ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்ல விதத்துல ஒரு உத்தியோகம் வாங்கி கொடுத்துடணும், திருமணம் பண்ணி வச்சுட்டு அவ்வளவுதான், உன் லைஃபை நீ பாத்துறானே நான் சொல்லிட்டு விட்டு ஒதுங்கணும், அவ்வளவுதான். மகனே நீ பாத்துக்கோ, உன் லைஃபை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கத்துல இருந்து நம்ம ரசிக்கணுமே தவிர அவங்களை துன்புறுத்தவே கூடாது. இப்ப மாமியார் மருமகள் தகராறு, மாமனார் மாமியார் தகராறு, இப்படியே நிறைய பிரச்சனைகள் சமுதாயத்துல வருது இல்லைங்களா? பெரியவங்களால நிறைய தொல்லைகள் இப்ப இருக்கு. ஏன்னா அவங்க யாருமே தன்னுடைய கடமையை சரிவர செய்யல.
புரியல, கீதையை படிக்கல. அதனாலதான் தன்னோட வீட்டிலேயே நம்ம அதிகாரத்தை செலுத்துறாங்க. 50 வயசு ஆச்சுன்னா அதிகாரம் செலுத்துறதுக்கு நம்ம உரிமையே கிடையாது. நமக்கு அது அதிகாரம் செலுத்துறதுக்கு உரிமையே கிடையாது. நாம எல்லாமே வனவாசிக வாழ்க்கை வேணும். அதுதான் வர்ணாசி தர்மத்தை நான் இனி சொல்ல போறேன். அப்ப பாப்போம். இந்த சாங்கியத்துவம் முடிஞ்ச உடனே அதுதான் வரும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ வேத அகராதி நிரகதின்படி சாங்கியம் என்றால் பொருள்களை விரிவாக விளக்குவது என்று பொருள். இது ஆத்மாவின் உண்மை இயல்பை விளக்கும் தத்துவத்தை குறிப்பதாகும் சொல்லப்படுது. ஆத்மா என்பது என்னது? அது அது பாட்டு சைலண்டா கிடக்குது. அந்த உடல் சார்ந்த செயல போது பந்தப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்து தன்னுடைய இது அழிச்சுக்குது இல்லைங்களா? சாங்கிய தத்துவம் என்ன சொல்லுது? அதுல எதிர்பார்ப்பு இல்லாம நீ செய்யும் போதுதான் பாத்தீங்கன்னா புனிதம் அடைகிற அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? அப்போ யோகம்ன்றது புலனடக்கத்தை உள்ளடக்கியது. நாம என்ன செய்கிறோமோ அதான் யாகம். யாகத்தை பத்தி நம்ம படிப்போம். இப்ப திருப்பி வரப்போகுது, அது அந்த ரிப்பீட் வரும்போது படிக்கலாம். போரிட மறுத்த அர்ஜுன நோக்கம் புலன்கிளர்ச்சி அடிப்படையை கொண்டது. கரெக்டு தானேங்க? புலன்கிளர்ச்சிக்கு அடிப்படை கொண்டது. அர்ஜுனன் தனது முக்கிய கடமையில இதை மறந்து போரிலிருந்து விலக ஆரம்பிக்கிறான். அப்ப அவன் என்ன பண்றான்? தன்னுடைய கடமையிலிருந்து விலக ஆரம்பிக்கிறான். அது என்ன மாதிரி செயல்? பாவகரமான செயல். அது புலன்கிளர்ச்சி என்பது அப்ப என்ன? ரசோ குணத்திலிருந்து தமோ குணத்துக்கு போறான் அவன் இல்லைங்களா? அதான் இந்த இடத்துல நம்ம ஸ்லோகம் மூலியமா தெரிஞ்சு, இம்முயற்சியினால் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஸ்லோகம். 41 பாருங்க. நான் இதை முடிச்சுட்டு 41 போகும். ரொம்ப அற்புதமா இருக்கும். தன்னுடைய கடமைகளை விட்டு பகவான் கிருஷ்ணர் உணர்வில் செயல்பட தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் விழிச்சடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? பகவானுக்கு நாம தொண்டு பண்றோம். இன்னைக்கு பகவானுக்கு பிரசாதம் பண்ண போறோம்பா, நீங்க சூப்பர் பிரசாதம் நான் இன்னைக்கு பண்ண போறேன் அப்படின்னு பொழுது நம்ம அந்த பிரசாதத்தை செஞ்சிடுவோம். ஆனா டேஸ்ட் இருக்காது. சில தவறா சில பண்ணிட்டு இருப்போம். ஆனா பகவான் இன்னைக்கு போறாரு, என்னுடைய பக்தன் என்னுடைய பகவத் பக்தன் எனக்காக மெனக்கொண்டு செஞ்சான். அது அற்புதம். அது சுவையோ எதுவோ எனக்கு தேவையே இல்லை. எனக்கு அவனுடைய அன்பு, அதுதான் பகவான் கேட்பாரு. நமக்கு எது நஷ்டமே கிடையாது. நாம சரிவர செஞ்சிட்டாவே போதும். நம்மளுடைய கடமை நாம செஞ்சிட்டா போதும். பகவான் அதை ரொம்ப அற்புதமா ஏற்றுப்பார் இல்லைங்களா? பகவான் கிருஷ்ணர் உணவில் செயல்படும் செயல்கள் உடலை விட்ட பின் ஒருவனை மீண்டும் பக்தி கொண்டுக்கு வருகிறது. எப்படி அது? இப்போ ஒருத்தன் வாழ்நாள் ஃபுல்லா பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்துட்டு பாதி கர்மத்தையும் பாதி புண்ணியகரத்தையும் பாதி பாவகரத்தையும் செஞ்சிருந்தாலும் அடுத்த உடலோட சேரும்போது கண்டிப்பாக அடுத்த ஜென்மம் அவனுக்கு பாத்தீங்கன்னா முக்தி தான்றார் பகவான். சத்துவகுணத்துல நாம குறைஞ்சபட்சம் சத்துவகுணத்திலேயே செயல்பட்டாலும் பரவாயில்லை, அடுத்த பிறவி உனக்கு கண்டிப்பாக முற்றின்றார். ஏன்னா இந்த உடலை செய்யற போது அந்த சூட்சம உடலோட அந்த உணர்வு இருக்கும், அந்த மனம் இருக்கும், அந்த புத்தி இருக்கும், அந்த அகங்காரம் இருக்கும். அடுத்த உடலை தேடி போய் அங்க போய் உட்கார போது அங்கிருந்து திருப்பி நாம என்ன பண்ணுவோம்? இங்க எங்க பக்தியை விட்டோமோ அதே பக்தி அங்க தொடங்குவோம். பிரகலாத மகாராஜா மாதிரி அங்கிருந்து பக்தி தொடங்கி அந்த உடலோட நம்ம கண்டிப்பாக முக்தி கிடைக்கின்றது. 6வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்றது. அதனாலதான் நான் சொல்றது பாருங்க, தன்னுடைய கடமைகளை விட்டு பகவான் கிருஷ்ண உணவில் செயல்பட தொடங்கியவன் தனது செயலை சரிவர முடிக்காமல் வீழ்ச்சி அடைந்தாலும் அவனுக்கு என்ன நஷ்டம்? ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா? அப்ப 41 பாருங்க, இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோள் திடமான உறுதியுடன் இருப்பார். இவர்களது லட்சியம் ஒன்றே, குரு வம்சத்தின் செல்வனே உறுதியற்றவரது பல பல அறிவாளிகளின் கிளை கொண்டது அப்படின்னு. உறுதி இல்லாம தான், அதாவது ஒரு லட்சியம் இல்லாம வாழ்க்கையை கொண்டு போவது ரொம்ப ரொம்ப கடினம். அது லட்சியமோடு இருக்கணும். அந்த லட்சியத்தோட நம்ம செய்யணும். என்னன்னா அதுதான் வர்ணாசி தர்மத்தை ரொம்ப கிளியரா சொல்றேன். அப்போ அது வரும்போது உங்களுக்கு அந்த இது புரியும் உங்களுக்கு. இப்போ இனிமேல் தான் கொடுக்க போற வர்ணாசி தர்மத்தை பத்தி. அப்போ வரும்போது நம்ம இன்னும் அந்த நம்முடைய கடமை என்ன, நாம எதுக்காக இந்த டைம் இந்த வயசுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத வர்ணாசி தர்மம் மூலியமா பகவான் ரொம்ப ரொம்ப அழகா விடுக்கிறார். நம்பிக்கை என்றால் மிக சிறந்த ஒன்றின் மீதான ஆசை, விசுவாசம். ஒருவன் பகவான் கிருஷ்ண உணர்வில் கடமைகளில் ஈடுபடுக்கும் பொழுது குலப்பழக்கம், தேசியம், மானிடம் முதலிய கடமைகளில் ஜட உடல் உறவு கொள்ள வேண்டியது தேவையில்லை அப்படின்றார். ஒரு சத்திரோட கடமை என்ன? அவனுடைய பகவான் பக்தர்களை பொதுமக்களை காப்பாற்றணும், சட்டத்தை ஏற்றணும், அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணணும். ஆனா நாமெல்லாம் நமக்கு அந்த கடமையே கிடையாது. நமக்கு அது கடமை கிடையாது. நாம என்ன நம்ம உடல் கிடைச்சிருக்கோ அந்த உடலுக்கு தகுந்த எந்த வர்ணம் கிடைச்சிக்கோ அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேவை பண்ணிட்டு போயிட்டோம். நம்ம கடமையை பண்ணிட்டோம். அது குலப்பழக்கங்கள் அவசியம் இல்லை, தேசியம் பத்தி அவசியம் இல்லை, மாநில பத்தி கவலைப்பட தேவையில்லை. நம்மளுடைய உடல் சார்ந்த செயல் என்ன, அந்த செயலுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கோம் இல்லைங்களா? தேவையில்லை. இது வர்ணாசி தர்மத்தை கொடுக்கும்போது ரொம்ப அழகா படிக்கலாம். இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோள் திடமான உறுதியுடன் இருப்போர் இவர்களது லட்சியம் ஒன்றே, குரு வம்சத்தின் செல்வனே உறுதியற்றது பலது அறிவு. இது திரும்பி ரிப்பீட்டா படிக்கணுமோ? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம்.
ஆன்மீக குருவின் திருப்தியால புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் திருப்தி அடைகிறார். ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் பகவான் கிருஷ்ண உணர்வு என்னும் தளத்தில் உயர வாய்ப்பே கிடையாது. எனவே தனது ஆன்மீக குருவை தியானித்து தினம் ஒரு மும்முறை துதித்து என்னுடைய மரியாதைக்குரிய வணக்கங்களை அவர்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். இது ரொம்ப அழகான இடம். ஜெயபதக மகாராஜா ரொம்ப அற்புதமான குரு மகாராஜா, நம்மளோட குரு மகாராஜா. இல்ல கீழே உட்காந்துன்ற மாலை போட்டு கீழே உட்காந்துருக்காரு. அவர் தான் நம்மளோட கோயிலோட நிர்வாகி நாமநேசதாஸ். அவர் தான் நமக்கு எல்லாருக்கோட திக்ஷா குரு. அவர் பக்கத்துல இருக்கிறது வந்து வைஸ் பிரசிடண்டா இருந்தாரு. இப்ப நம்ம அவர் வேற ஒரு இடத்துல இருக்காரு அவரு. ஸோ அவர் வந்து இவங்க எல்லாம் வந்து குருமார்கள் இவங்க எல்லாருமே, இல்லைங்களா? எப்பவுமே பகவான் என்ன சொல்றா தெரியுங்களா? ஒரு குருவோட அனுகிரகத்தோட நீ எனக்கு பக்தி கொடுத்தாதான் பகவான் ஏற்று. இது நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா இப்ப நீங்க 2வது நிலைக்கு வந்திருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு தெளிவா நான் சொல்றேன். ஏன்னா நான் பிராமண தீட்சா வாங்கியிருக்கிறேன். தீட்சா 2வது தீட்சா வாங்கிறதுனால சொல்றேன். எனக்குள்ள வேதங்களை சார்ந்து நான் வேதங்களை படிச்சதுனால சொல்ல வரேன். எப்பவுமே ஒரு குருவோட ஆலோசனை பிறகு நாம பகவானுக்கு பக்தி கொடுத்தால்தான் பகவான் ஏத்துப்பார், இல்லைன்னா ஏத்துக்கவே மாட்டார். நீங்க தாந்தோரியமா நீங்களே என்ன பண்ணுவீங்க? பகவானுக்கு ஒரு பிரசாதம் ரெடி பண்ணி அதை வந்து நீங்க ஆஃபர் பண்ணாலும் பகவான் ஏத்துக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. நீங்க எந்த இதுல இருக்கீங்களோ, ஸ்ரீ சம்பிரதாயத்தில் இருக்கிறீங்களோ, உத்தர சம்பிரதாயம் இருக்கிறீங்களோ, சனத் சம்பிரதாயம் இருக்கிறீங்களோ, பிரம்மகௌடிய சம்பிரதாயத்தில் இருக்கீங்களோ, எந்த சம்பிரதாயம் இருங்க. ஆனா ஒரு குருமார்களுடைய பெயரை சொல்லிதான் நாம வந்து இந்த ஆத்மா வந்து பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா நாம உணவு கொடுக்கவே கூடாது. அதை நல்லா புரிஞ்சுக்குவோம். இப்ப நான் கோவில்ல வந்து நான் தான் பகவானுக்கு ஆஃபரிங் பண்றேன், அந்த போகம் கொடுக்குறேன் பகவானுக்கு. அது நான் கொடுக்கல, ஒருத்தர் சமைச்சு எனக்கு கொடுக்குறாங்க. அதை நீங்க பகவானுக்கு ஆஃபர் பண்ணுங்கன்றாங்க. நான் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். ஆனா ஆக்சுவலா அது நான் என்னுடைய வேலை கிடையாது. நான் அங்க யார் கூப்பிடுவேன்? உட்கார்ந்துருக்காரு ஜெயபதக மகாராஜா, அவரு. இவருக்கு மேல யாருக்கு? சீல பிரபுபாதா. இவருக்கு மேல யாரு? மகாபிரபு. இவருக்கு மேல யாரு? நித்யானந்தர். இவங்க 4 பேரையும் நான் கூப்பிடணும். 4 பேரையும் கூப்பிட்டு அவங்கதான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. அவங்கதான் பகவானுக்கு. நான் வந்து அவங்களுக்கு வேலை செய்யறேன், அவ்வளவுதான். அவங்களுக்கு நான் தொண்டு பண்றேன். அவங்க தொண்டு பண்ணி பகவான்கிட்ட இவங்க குருமார்களை முதல்ல உட்கார வச்சு அவங்கள உட்கார வச்சு அதுக்கப்புறமா அவங்க மூலியமா நான் செய்யறேன், அவ்வளவுதான். எடுத்து இந்த பலகாரம் வைக்கிறேன். இந்த பலகாரம் வச்சு அவங்களுக்கு வந்து நான் மணி அடிச்சு அவங்களுக்கு பகவானை கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறேன், அவ்வளவுதான். அதுதான் என்னுடைய வேலை. ஆனால் செஞ்சது யாரு? எல்லாமே குருமார்கள். அதை தான் பகவான் ஏற்றுப்பார். நம்ம வீட்டுல கூட நாம அதுதான் செய்யணும். இப்ப நம்ம சங்கராச்சாரியா இருக்கிற சங்கராச்சாரியரை நாம ஆச்சாரிய கூப்பிடணும். ஆச்சாரிய கூப்பிட்டு உட்கார வச்சு அவருக்கு ஒரு ஸ்டேஜ் போட்டு அவரை உட்கார கூப்பிட்டு அவரு தான் நமக்கு வந்து என்ன பண்ணுவாரு? பகவானை கூப்பிடுவாரு. பகவானே வாங்க. ஏன்னா அவங்க தான் டைரக்டா பகவானுக்கு அவங்க ஒரு போஸ்ட்மேன் சர்வீஸ் மாதிரி நமக்கு அவங்க. ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி நாம வந்து லெட்டர் போறோம்னு வச்சுக்கலாம். அந்த போஸ்ட் மேக்கர் சேர்ப்பாங்க, சேர்க்கிற திரும்ப கரெக்டா சேர்த்துருவாங்க. அது அவங்களுடைய வேலை அது. ஏன்னா அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு நாம அவங்க சாப்பாடு பகவானுக்கு ஆஃபர் பண்ணுங்கன்னு சொன்னதான் அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவானுக்கு ஆஃபர். அதுதான் பகவான் ஏற்றுப்பார். இதுதான் இந்த ஸ்லோகம் நம்ம சொல்லிக் கொடுக்குது. ஆன்மீக குருவின் திருப்தி இல்லா புருஷோத்தம திருப்தி அடைகிறார். அவங்க எப்பவுமே நம்ம ஆன்மீக குருக்கள் திருப்தி அடைஞ்சாதான் பகவான் அதை ஏத்துக்கிறார். நம்ம வீட்டுல சும்மா வச்சு பகவான் நான் தான் செஞ்சேன், நான் 8 பலகாரம் பண்ணேன், 30 பலகாரம் பண்ணேன், பகவான கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டார். அது நல்லா புரிஞ்சுங்க. இது ஏன்னா நீங்க 2வது லெவலுக்கு வந்துட்டீங்க, அதனால உங்களுக்கு சொல்றேன். அதே முதல் லெவலில் தான் நான் கண்டிப்பா சொல்லியிருக்கவே மாட்டேன். சில பேர் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இப்ப 2வது லெவல் வந்திருக்கீங்க, அதனால சொல்ல வர ஆன்மீக குருவை திருப்தி செய்யாமல் பகவான் கிருஷ்ண உணர்வு தளத்திற்கு உயர வாய்ப்பே கிடையாது. அது நல்லா புரிஞ்சுங்க. எனவே தனது ஆன்மீக குருவை தியானித்து தினமும் 3 முறை துதித்து, 3 முறை காலையில சந்தியாவந்தனம் செய்யணும். 3 முறை யாரை கூப்பிடணும்? காயத்ரி மந்திரம் யார் சொல்ல போறோம்? நம்ம காயத்ரி மந்திரம் முதல்ல குரு தான் துதிப்பார். பகவான் சொல்றார் உன்னுடைய குருவை திருப்திப்படுத்துறான்றார். அதுக்கப்புறமா அதுக்கடுத்த குருவை திருப்திப்படுத்து. அதுக்கப்புறமா அவர் வர்றாரு, கடைசியா வர்றாரு பகவான். கடைசி நம்ம மாதா பிதா குரு தெய்வம் சொல்றாங்களா, அது மாதிரி காயத்ரி மந்திரம் சொல்லும் போதே கடைசியில தான் பகவான் வர்றாரு. அப்போ முன்னாடி யார் இருக்கா? இவங்கதான் இருக்கிறாங்க. அப்போ இவங்களை நாம திருப்திப்படுத்தணும். அப்ப எப்படி பண்ணணும்? அவங்க சொல்லி கொடுத்த வழிமுறையை நாம ஃபாலோ பண்ணணும். அது பண்ணாவே போதும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 42, 43 ஹரே கிருஷ்ண ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. யாம் இமம் புஷ்பிதம் வாசம் பிரவதத்ய விவஸ்திதக வேத வாதரதா பார்த்த நான்யத் அஸ்தி வாதினக காமாத்மான ஸ்வர்க பரா ஜன்ம கர்ம பல பிரதாம் கிரியா விசேஷ பகுலாம் பகுலாம் லோகைஸ்வர்ய
கதிம் பிரதி. ஹரே கிருஷ்ணம். ஹரே கிருஷ்ணன் மாதாஜி. இந்த 42 43 ஸ்லோகம் பாருங்க. சிற்றறிவுற மனிதர்கள் தெய்வங்களின் மல சொற்களால் கவரப்படுகின்றன. இவ்வாக்கியங்கள் சொர்க்கலோகங்களை ஏற்றம் பெறுவதால் நற்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலங்களை வழங்கும் பற்பல செயல்களை புரிந்து கொள்கின்றன. புலன்பு செய்யும் செல்வமிகு வாழ்வையும் விரும்புவர். இதை விட ஏதும் ஒன்றும் என்று இல்லை. இது ரொம்ப அழகா சொல்லப்படுது. இல்லைன்னா சிற்றருடைய மனிதர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய மைண்ட் வந்து பிராண்டாவே இருக்காது, ரொம்ப பெருசா இருக்காது, ரொம்ப சுருக்கிதான் வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து ஆசைப்பட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயம்லாம் அது தேவையில்லாத விஷயங்கள் சிற்றருடைய மனிதர்கள். ஆனா வேதங்களோட சொற்களை வந்து கவருவாங்க. அதாவது சில இடத்துல வேதங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி உள்ள சொற்கள்லாம் எடுத்துப்பாங்க அதை. ஆனா அது அவங்களுக்கு சரியா வரலன்னா அதை வந்து அது மைண்ட்ல வச்சுக்க மாட்டாங்க சில பேர்லாம். ஒரு ஒரு இடையில ஒரு சம்பவம் நடந்தது, அது சொல்லக்கூடாத சம்பவம் தான், இருந்தாலும் சொல்றேன். கோவில்ல நடந்த விஷயம். அது எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஒரு தப்பு பண்றாங்க. ஒரு அம்மா ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. அந்த அம்மா ஒரு ஆள் சொல்லி காட்டுறாரு, ஐயா நீங்க இந்த அம்மா தப்பு பண்றீங்க, இது நல்லா இல்லை அப்படின்றாங்க. ஆனா என்ன பண்றாங்க டக்குன்னு, அவங்க வேதம் படிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க டக்குன்னு, அந்த அந்த இந்த வேதம்னா அவங்க மாதாஜி வேதம் படிக்கல, இது உபநேசங்களை படிச்சிருக்கிறாங்க. அந்த உபநேசங்கள்ல இருந்து சைத்தன்ய சரிதாமர லீலால இருந்து எடுத்து ஒரு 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 விஷயத்த போட்டிட்டு காட்டுறாங்க. சோ அப்ப என்னதுன்னா அவங்களுக்கு எது ஆப்டா இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள சாராம்சம் என்னன்னு எடுக்கல அவங்க. இதுதான் சிற்றறிவுடைய மனிதர்கள். தவறு செய்யும் போது வேதத்திலிருந்து எடுக்கிறாங்க. இதுல வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அது எதுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது, அதோட சாராம்சம் அவங்க புரிஞ்சுக்கல. அப்ப யாரு அவங்க? அவங்களுக்கு குறுகிய மனம் உள்ளவங்க. அவங்க வேதம் படிச்சிருக்காங்க, எல்லாமே செய்யறாங்க. ஆனா அதுல இருந்து வர அவங்க எங்க போவாங்க? சொர்க்கலோகம் தான் போவாங்க. பகவான் லோகத்துக்கு போக முடியாது. என்னதான் நாம சாஸ்திர சம்பிரதாயத்தை படிச்சாலும் ஏற்றிட்டாலும் அதை வாழ்வியல்ல கொண்டு வந்து தவறு செஞ்சோம்னா நாம உடனே ஆத்ம நிவேதனம் அடையணும். உடனே நம்ம அந்த இடத்துல தப்பு பண்ணிட்டோம் அப்படின்றத உடனே அவங்க கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கல, அப்படியே ஆத்ம காலில் விழுந்து கும்பிடணும். 108 முறை அவங்களுக்காக நம்ம சாரி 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 தெரியாம பண்ண அவங்க காலில் விழுந்து கும்பிடணும். அதுதான் வந்து அந்த தண்டனை இங்கேயே பெற்றணும். ஆனா அதை விட்டு வேதத்துல இது சொல்லப்பட்டிருக்கு, இப்படி சொல்லப்பட்டிருக்கு, அப்படி சொல்லப்பட்டிருக்கு சொன்னோம்னு வச்சுக்கலேன், அவங்க கண்டிப்பாக பக்தியே கிடையாது. அதுதான் சொல்ல வர்றாரு பாருங்க. சொர்க்கலோகங்கள் ஏற்றம் பெறுதல், நற்பிறவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை புரிந்து உணர்கின்றனர். இளநிகழ்ச்சிகளை செல்வமிகு வாழ்வையும் விரும்புவோர். அதை விட ஏதும் இதுமின்றி. ரொம்ப அழகா சொல்லப்படுற இந்த ஸ்லோகத்துல இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பொதுவாக மக்கள் மந்த புத்தி உடையவர்கள். ஏன்னா நாம இந்த உடலோட தவறா எடுத்துக்காதீங்க. இந்த உடலோட செயல்பாடு அப்படிதான். இந்த உடலோட செயல்பாடு அப்படிதான். நாம இப்ப ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தால ஆத்மா நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்க, அப்போ நாம இந்த உடலை பெருசா எடுத்துக்க மாட்டோம். பொதுவாகவே மக்கள் எல்லாருமே வந்து மந்த புத்தி உடையவர்கள் தான். தங்களை அறியாமல வேதங்களை கர்மகாண்ட பகுதியில் கூறப்பட்டுள்ள பலநோக்கு செயல்களின் மீது அதிகம் பற்று கொள்ளுனர். இவ பகவானுக்கு பாத்தீங்கன்னா, ஐயோ பகவானுக்கு நிறைய பலகாரம் கொடுக்கணும், நிறைய செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும்னு செய்வாங்க. அது ஆனா எதுக்காக செய்யறாங்க? அவரை குளிர் விடுறதுக்காக செய்யறாங்க பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏதாவது எதிர்பார்ப்போடு செய்வாங்க. மந்த புத்தி இருக்கு. பகவான் என்ன சொல்றாரு? நீ அதெல்லாம் எனக்கு செய்யணும் அவசியமே இல்லடா, எனக்கு அதெல்லாம் கூட நீ செய்யலன்னு. நீ எதையெல்லாம் படைக்கிறையோ, எதையெல்லாம் உருவாக்குறியோ, எதையெல்லாம் கொடுக்கின்றையோ, எதையெல்லாம் இருக்கிறையோ அதை எனக்கு தானமாக கொடுன்னு சொல்றாரு பகவான். எனக்காக நீ 108 பலகாரம் கொடுக்கணும், 108 அதெல்லாம் விருப்பமே படல. அந்த செலவு பண்ற காசை மக்களுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு பணமா கொடுக்கறதுனால பரவாயில்ல, ஏதாவது பொருள் முறையா கொடுன்றாரு பகவான். மக்களுக்கு தொண்டு செய்கின்றார், மக்களுக்கு ஏதாவது கொடுன்னு சொல்றாரு இல்லைங்களா? ஆனா நாம என்ன பண்றோம்? வேதங்களை சொல்லப்பட்டு நம்ம ஒரு தோசையா சொல்றான், நீ போய் அந்த கோயில போய் 108 தேங்காய் உடைப்போ, வச்சுன்னா உனக்கு எல்லாம் போயிடணும். அது உடச்சுனா தேங்காய் தான் வேஸ்ட் இல்லைங்களா? அது 4 வீட்டுல போனா சட்னி தான் ஆகும். அதெல்லாம் செய்யவே கூடாது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தவறு. அதெல்லாம் மூட நம்பிக்கை. அதெல்லாம் பகவான் ஏத்துக்கவே மாட்டேன்றார். பகவான் அழகா சொல்றார். 9வது சொல்றார். என்ன சொல்ற தெரியுங்களா? உன்கிட்ட இருக்கிற ஒரு பூ கொடுக்க முடியுமா? கொடு. இல்லையா? ஒரு கிளாஸ்ல தண்ணி வச்சு ஒரு துளசி இலை போட்டு கொடுத்தா போதும். அதை நான் 108 பலகாரம் பண்ண மாதிரி என்ன எடுத்துக்கிறேன்றார் பகவான். இதை விட யார் சொல்லுவா? நாம என்ன பண்றோம்? ஏதாவது எதிர்பார்ப்போட நாம செய்யறோம் இல்லைங்களா? அது பொதுவாக அப்ப என்ன அர்த்தம் பாருங்க, நாம எல்லாம் பந்த புத்தி உடையவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. 44 புலனின்பத்தெல்லாம் பௌதிக செல்வத்தால மிகுந்த பற்றுதல் கொண்டு புலன் இன்பம், கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, காதால கேட்கறது, இந்த உடலால செய்யற பௌதீக செல்வத்தினால் இதனால நம்ம என்ன பற்று, அது மேல பற்று கொள்றோம். அதனால மயங்கு உள்ளவர்கள் மனதில் முழு கடவுள் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதே இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
பணம் சம்பாதிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், செட்டில் ஆக்கணும், குடும்பம் செட்டில் ஆக்கணும் சொல்லிட்டு ஓடி ஓடி தவறான வழியில பொருள் சேர்த்து நம்மள என்ன பண்றோம், அது பார்க்கும்போது அப்போ அவங்களுக்கு பக்தியே உருவாகாது, அவங்களுக்கு அந்த உண்டாவதே இல்லை அவங்களுக்கு, இல்லைங்களா? அதுதான் நம்ம அழகா கொண்டு வர கர்மகாண்டர்கள், சிற்றறிவு மனிதர்கள். நம்ம எல்லாமே உண்மையை சொல்ல போனா நம்ம எல்லாமே கர்மிகள் தான். கர்மியா இருக்கிறது, நம்ம கர்ம யோகியா செயல்படணும்னா உறுதியான தீர்மானம் எடுக்கணும். என்ன மாதிரி உறுதி? பகவானுக்கு பக்தி செய்யணும் அப்படின்னு. பகவானுக்கு பக்தினா எப்படிப்பட்ட பக்தி? நாம இருக்கிறது போது எல்லாருக்கும் எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போல பார்க்க ஆரம்பிச்சிடும். அதுதான் கர்ம யோகியோட செயல்பாடு. அப்போ பௌதிக இன்பங்கள், ஐஸ்வர்யங்கள், இதை பார்த்தீங்கன்னா பௌதிக இன்பங்கள் என்ன நிறைய சம்பாதிக்கணும், அதான் போகம், மோகமா போறது, இல்லைங்களா? அப்ப நம்ம எங்க போகும்போது சொர்க்கம் தான் போறோம், இல்லைங்களா? அது இன்னும் சொல்லப்படாது பாருங்க. சிற்றடி மனிதர்கள் தன் சொர்க்கலோகங்களை ஏற்றம் பெற விரும்புவோர்கள் என்று பகவான் கிருஷ்ணர் சொல்லுகிறார். இதை குறித்து வைத்துக் கொண்டு மரணத்திற்கு பிறகு சொர்க்கலோகங்களை அடைவது உங்கள் குறிக்கோள் என்று அதனை விட்டு விடுங்கள்ன்றார். இப்ப சொர்க்கத்துக்கு நம்ம போனோம்னு நம்ம என்ன பண்ண போறாங்க? போயிட்டு நம்ம செஞ்ச புண்ணியத்தினால நம்ம சொர்க்கம் போறோம். நம்ம நிறைய புண்ணியம் பண்ணியிருப்போம், அதனால சொர்க்கத்துக்கு போறோம். எவ்வளவுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணமோ அவ்வளவுக்கு எவ்வளவு சொர்க்கத்துல ஜாலியா இருக்கும். தப்பே இல்லை, ஜாலியா அங்க எல்லாத்தையும் பார்ப்போம், எல்லாரையும் பார்த்து பேசுவோம், எல்லாம் செய்வோம். அதுக்கப்புறம் அந்த சொர்க்கத்தோட அந்த புண்ணிய காரியங்கள் என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாம் அந்த பலன்லாம் தீர்ந்த பிறகு இந்திரன் என்ன பண்ணுவான், சேர்ல இருந்து உட்காந்துட்டு 8 உதைப்பான், கீழே ஓடிப்படா அப்படின்வான். போய் அங்க போய் கீழே போய் போற போகுதுங்க. திருப்பி எங்க வருவோம்? நாமோ இங்கதான் வரணும். இந்த துக்காலினா திருப்பி நமக்கு பிறவி எடுக்கிறது. உன்னுடைய புண்ணிய காரியங்கள் தீர்ந்து போச்சு, நீ செஞ்ச காரியம் தீர்ந்து போச்சு, நீ அதோட உன்னுடைய கௌது போ அப்படின்னு இங்க கீழே விட்டுருவான் நம்மள. அப்ப திரும்ப நாம என்ன பண்ணுவோம்? நாம என்ன புண்ணியம் செஞ்சோமோ அதுக்கேற்ற பலன் அடைஞ்சு நாம வேற உடல் கிடைச்சிட்டு அந்த உடல் அனுபவிச்சு திரும்ப நாம பிறவி எடுக்கிறோம், இல்லைங்களா? அது செய்யற செயல் என்ன செயல்? அது முட்டாதளமான செயல், முட்டாதளமான செயல் அது. அப்ப நாம எப்படிப்பட்ட செயல் செய்யணும் பாருங்க. பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்து நம்முடைய கடமை என்ன, நம்முடைய சாஸ்திரம் என்ன சொல்லப்படுது, அதன் மூலியமா செயல்படுறோம். கண்டிப்பாக மரணத்துக்கு பிறகு பகவான் லோகத்துதான் போவோம், இல்லைங்களா? வேதங்கள் பொதுவாக பௌதிக இயற்கை முக்குணங்களை பற்றவை. அது நல்லா புரிஞ்சுங்க. வேதங்கள் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. வேதத்தை சார்ந்து செயல்படலாம், ஆனா அதே பௌதிக பிரபுஜி வேதங்கள் பொதுவாக பௌதிக இயற்கை முக்குணங்களை பற்றியவை. அர்ஜுனா, இம்மூன்று குணங்கள் அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. எல்லா இருமைகளும் விடுபட்டு பொறுப்புன் அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகள் இருந்து விடுபட்டு தன்னில் நிலை பெறுவாயாக என்ற ரொம்ப அழகா சொல்ற பாருங்க. முக்குணங்கள் சொல்லப்பட்டிருக்கல. முக்குணங்கள் நம்ம என்னென்ன குணம்? சத்துவ குணம், ரசோ குணம், கெட்ட குணம். நம்ம தமிழ்ல சொல்ல ரொம்ப அழகா சொல்ல போனீங்களா, நல்ல குணம், கெட்ட குணம், கேடுகட்ட குணம், இந்த 3 குணம். அவர் என்ன சொல்றாரு? நல்லவனா கூட நீ இருக்காதுன்னு தான் சொல்றாரு பகவான். கெட்டவனாவும் இருக்காது, கேடு கட்டவனாவும் இருக்காது, நல்லவனாவும் இருக்காது. இந்த 3 குணத்திலையும் நல்லவன் சொல்லும் போது என்ன பண்ணுவோம்? உன்னை ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப நல்லவன்டான்னும் போது நம்மள ஒருத்தன் போட நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம நல்லவன் இல்ல, நம்ம நல்ல இல்ல. அப்ப என்ன ஆகும்னா நம்மளுடைய எண்ணம் எப்படி போகும்னா ரொம்ப ஹாப்பினஸ் ஆகும், சந்தோஷம் ஆயிடும். அப்ப சந்தோஷம் என்ன ஆகுதும்? அதே குணத்துல நம்ம டிராவல் ஆகும், அதே குணத்திலே சரியாகும். அந்த குணத்துக்குள்ள நாம இருக்கக்கூடாதுன்னு தான் பகவான் சொல்றார். பொதுவாக இயற்கை முக்குணங்களை பற்றியவை அப்படின்ற இயற்கை இந்த முக்குணங்களை பற்றியவை. நல்லவன், கெட்டவன், கேடு கட்டவன், இந்த 3 செயல்லையுமே நம்ம உள்ள இருப்போம். அந்த குணத்திலிருந்து நாம வெளியே வரணும். நல்லவனா கூட இருக்க தேவையில்லை, சாத்வீகமா செயல்படுன்ற, சாத்வீகமா செயல்படு அப்படின்னு. அப்ப சாத்வீகமா செயல்பட எப்படிப்பட்டது? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரி, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரி ஹரி. இதுதான் நம்மளுடைய செயல், இல்லைங்களா? அப்ப விடுபட்டு பொறுப்புகளை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்து விடுபட்டு தண்ணீர் நிலை பெறுவாயாக அப்படின்றார். 46ல பாருங்க. சிறு கிணற்றில் பூர்த்தி செய்யப்படும் தேவைகள் அனைத்துமே பெருநீக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதே போலவே வேதங்களை நோக்கமெல்லாம் அவற்றின் பின்னால் உள்ள நோக்கங்களை அறிவதனால் அடைய பெறும். வேதங்களை பாத்தீங்கன்னா இந்த கீதையிலே அவ்வளவு பெரிய விஷயங்கள். இது ஒரு அகராதின்னு பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லப்பட்டிருக்காங்க. பகவத்கீதை ஒரு அகராதி, இல்லைங்களா? இதை புரிஞ்சுக்கவே நம்ம கஷ்டம். ஆனா அதே வேதங்கள் பாத்தீங்கன்னா வேத சொற்கள் ரொம்ப அழகா இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஒரு ஜென்மமே தேவைப்படும். ஆனா நாம என்ன பண்றோம்? அதுல உள்ள முக்கியமான சாராம்சம் நமக்கு என்ன ஆப்டோ அது மட்டும் எடுத்துட்டு நம்ம பாட்ட செயல்பட்டு இருக்கோம். அது என்னைக்குமே நம்மள கிணத்து தவளை மாதிரிதான். நாம அந்த கிணத்துக்குள்ளேயே உட்காந்து தவளை என்ன பண்ணி தான் உலகம் நினைச்சிட்டு இருக்கோம். பெரு உலகம் வெளியே தெரியாது. அப்போ அந்த இடத்துல நம்ம வெளியே வரணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ கர்மகாண்ட சடங்குகளை விட்டு விடுங்கள்ன்ற. கர்மகாண்ட சடங்குகள் என்னது? சிறு கிணறு மாதிரி நம்ம தேவையில்லாத விஷயத்துல நாம் அதிகமா ஆசைப்பட்டு இருக்கோம். வேதங்கள் அறிவி மிக உயர்ந்த நோக்கம் பகவான் கிருஷ்ண உறவை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நீர் தேக்கம் பெரு தேக்கம். நம்ம கடல்ல போய் சேரணுமே தவிர
நம்ம ஒரு குட்டைக்குள்ளேயோ ஒரு கணத்துக்குள்ளேயோ கிடக்குது, அது ரொம்ப தவறான செயல். அந்த மாதிரி செயல் செய்யக்கூடாது. சரி, இப்போ வர்ணாசிர தர்மத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது உனக்கு விதிக்கப்பட்ட கடமை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களில் பலன்களை உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னை ஒருபோதும் காரணம் ஒருபோதும் எண்ணாதே, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாது என்றார். ரொம்ப அழகா சொல்றார். வர்ணாசிர தர்மத்தை பத்தி இங்கதான் ஆரம்பிக்கிறார். ரொம்ப இது வரைக்கும் நாம சாங்கி தத்துவம் பார்த்திருக்கோம். அதாவது கடமையை எதிர்பார்க்காம செய்யறது சாங்கி தத்துவம் தான் அதுல வர்றது. அதுல வர்ணாசிர தர்மத்திலையும் கொண்டு வரார், புதிக்கிறார், ரொம்ப அழகா உள்ள சேர்க்கிறார். இதுல பாத்தீங்கன்னா வர்ணாசிர தர்மத்தை முதல்ல படிச்சிருவோம், என்னென்ன தர்மம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நமக்கு அதிகாரம், உரிமைகள், அதாவது பலன்களை பற்று இல்லாமல், நம் பலனுக்கு காரணம் இல்லாமல் கடமையை பற்றுதல் இல்லாமல் நம்ம செய்ய வேண்டியிருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, இப்போ இதோட இந்த கிளாஸ் நம்ம இது பண்ணிக்குவோம் இந்த ஸ்லோகத்தோட. இதுல முக்கியமா என்ன சொல்ல போறது பாத்தீங்கன்னா, வர்ணாசிர தர்மத்துல எல்லாருக்கும் தெரியும், பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை 16 கேட்டு பாருங்க. நீங்க சொல்லுங்க பார்ப்போம், 16 என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. நம்ம லெவல் 1ல நீங்க வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னுவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு நல்ல மழை, சரியான மழை பெஞ்சுது. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ நானே சொல்றேன். வர்ணாசிர தர்மத்தை நான் ஆரம்பிச்சு விட்டுறேன். இன்னைக்கு ஓரளவுக்கு முடிக்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம அதை டீட்டெயிலா பார்ப்போம். நாளைக்கு இந்த அத்தியாயம் முடிச்சலாம். நாளைக்கு 3ஆவது அத்தியாயம் போயிடலாம், கர்மயோகத்துக்கும் போயிடலாம். சரி, இப்போ வர்ணாசிர தர்மத்தை முதல்ல சொல்ல வரேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 4 விதமான ஆசிரமங்கள், 4 விதமான சாஸ்திரம், அதாவது 4 விதமா சாஸ்திரம் ஃபாலோ பண்றவங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து பிரம்மகவுடிய சம்பிரதாயம். பிரம்மகவுடிய சம்பிரதாயம் நாம சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சம்பிரதாயம் மூலியமா தான் இப்ப கீதையை படிச்சுட்டு இருக்கோம். 2வது சம்பிரதாயம் ஸ்ரீ சம்பிரதாயம். ஸ்ரீ சம்பிரதாயம் நம்ம சவுத் இந்தியால நம்ம ராமானுஜ ஆச்சாரி மூலியமா தேர்ந்தெடுக்கப்பட்டது ஸ்ரீ சம்பிரதாயம். பிரம்மகவுடியா சம்பிரதாயம் மத்வாச்சாரி மூலியமா கொண்டு வந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ சம்பிரதாயம் வந்து ராமானுஜ ஆச்சாரி மூலியமா கொண்டு வந்தது. அதே மாதிரி உத்தர சம்பிரதாயம், அதாவது சிவ சம்பிரதாயம் சொல்லப்படுவாங்க, சிவனாச்சாரி மூலியமா வர்றது. அதே மாதிரி சனத் சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாயம் இருக்கு. இந்த 4 சம்பிரதாயத்தை நாமும் அதன் மூலியமா தான் நம்ம என்னைக்குமே வந்து ஆன்மீகத்தை ஃபாலோ பண்ணணும், சாஸ்திரங்களை படிக்கணும், வேதங்களை படிச்சு உபநேசங்களை புரிஞ்சு செயல்படுறது இந்த 4 விதமான ஆசிரமங்கள். இதை இன்னைக்குமே மறக்க கூடாது, புரிஞ்சுங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 4 வர்ணங்கள். 4 வர்ணங்கள் இது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன். இவங்க 4 பேர். இவங்க எல்லாமே எப்படின்னா பிறப்பால் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. பிறப்பால் நான் சொல்லப்படல. அவன் செயல், அவன் என்னென்ன செய்யறாங்களோ அதுதான் அவனுடைய வர்ணங்களாக வேதங்களை சொல்லப்பட்டிருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். பிறப்பால் வந்து அவன் பிறக்கிறவன் வந்து அவனுடைய கர்ம தகுந்த மாதிரி அவன் பிறக்கிறான். ஹரே கிருஷ்ணா பிரபு. கர்மா தகுந்த மாதிரி அவன் பிறக்கிறான், அவ்வளவுதான். அது அவன் புண்ணிய கர்மா செஞ்சு அந்த பாவ புண்ணியம் தகுந்த மாதிரி அவன் அந்த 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 வர்ணங்கள்ல பிறக்கிறான். அது கிடையாது. அது ஒரு பக்கமா இருந்தாலும் அவன் பிறந்த பிறகு என்ன செய்யறானோ அதுதான் அவனுடைய வர்ணம். அதை நல்லா புரிஞ்சுங்க. ஓகேங்களா? சரி, இப்போ பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் இல்லைங்களா? சரி, இவங்க 4 வர்ணங்கள். ஏற்கனவே என்ன சொன்னோம், 4 ஆசிரமங்கள் சொன்னேன், 4 வர்ணங்கள் சொல்லிட்டேன். மொத்தம் 8 ஆச்சு. இன்னொரு 4 வந்து பாத்தீங்கன்னா கடமைகள். 4 கடமைகள் நம்ம எடுக்கணும். இப்போ பிராமணனோட கடமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதங்கள் படிக்கிறது, அப்புறம் உபநேசங்கள்ல வந்து மற்றவங்களுக்கு பிரச்சாரம் பண்றது, பகவானுக்கு துதி பாடுறது, பகவானை பத்தி நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி கொடுக்கறது. எல்லா வர்ணங்கள் குழந்தைகளுக்கும் அவர் ஆசாரியா இருந்து, ஒரு ஆசிரியரா இருந்து எல்லாருக்கும் வேதங்களை கற்றுக் கொடுக்கறது தான் ஒரு பிராமணோட செயல்பாடு. அந்த வேதங்கள் சரிவர படிக்கல, வேதங்களை யாருக்கும் உபநேசம் பண்ணலைன்னா அவன் பிராமணனே கிடையாது. பிறப்பால் பிராமணனா இருந்திருக்கலாம், ஆனால் செயலால அவன் பிராமணன் கிடையாதுன்னா அவனுடைய மறுபிறவி அந்த லோகத்து தான் போக முடியும். இது வேதம் சொல்லுது. ஓகேங்களா? அப்போ அவனுடைய கடமை என்ன? வேதங்களை படிக்கிறது, வேதங்களை மற்றவனுக்கு உபநேசம் பண்றது. அதே மாதிரி நாட்டு சக்கரவர்த்தியா இருக்காரு இல்லையா, அவருக்கு வேதங்கள்ல உள்ள ஏதாவது தெரியாத விஷயங்கள் இருந்தா அவர் நம்ம கேட்டார்னா அது பதில் சொல்றது. சோ இந்த மாதிரி யாராவது சூத்திரனோ, வைசியனோ, சத்திரியனோ, இது 3 குலத்துல உள்ளவங்களும் யாராவது வந்து கேட்டாங்கன்னா அதுக்குள்ள விளக்கத்தை கொடுக்கறது அவருடைய வேலை. அவர் பகவானுக்கு தொண்டு செய்யறது தான் அவருடைய கடமை, பிராமணனோட கடமை. சத்திரியனோட கடமை நாட்டு மக்களுக்கு குடைவல்லா இருக்கணும், நாட்டு மக்களை சட்ட திட்டங்களை ஏற்று, பௌதீக சட்டம் இல்ல, ஆன்மீக சட்டம், பௌதீக சட்டத்தும் அந்தந்த தட்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அந்த அட்மாஸ்பியருக்கு தகுந்த மாதிரி சட்டத்தை
சட்டத்தை ஏத்து அது ஆன்மீக சட்டத்துல இருக்கணும். வேதங்களை சொல்லப்பட்ட சட்டமா இருந்து அந்த சட்டத்தை மக்கள் ஃபாலோ பண்றாங்களா அப்படின்றத ஃபாலோ பண்ணாங்களா பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து ரோடு போட்டு கொடுக்கறது, அப்புறம் சுகாதாரம் பண்ணி கொடுக்கறது, பாடசாலை வேத பாடசாலை உருவாக்க கொடுக்கறது, இதெல்லாம் யாருடைய கடமை? சர்ச்சினோட கடமை, வைஷ்ணோட கடமை. வைஷ்ணோட கடமை வியாபாரம் பார்க்கறது முக்கியமா, ரெண்டாவது விவசாயம் பண்றது, மூணாவது கோமாதாவை பராமரிக்கிறது. இவருடைய வேலை. அதுதான் சொல்லுவாங்க, யாராவது ஒரு வியாபாரம் தொடங்குறீங்களோ, ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா ஒரு கோமாதாவை யாருக்காவது தானம் கொடுத்து பாருங்க, அந்த தொழில் ரொம்ப விருத்தி அடையும் சொல்லுவாங்க. ரொம்ப விருத்திடும். ஏன்னா அது வைஷ்யோட கடமை. அந்த தொழில் சார்ந்த செய்யறவங்க அந்த கோமாதாவை ஏதாவது கோவில்லையோ யாருக்காவது தானம் கொடுத்தோன்னா அவ்வளவு நல்லது. ஸோ அதுதான் அந்த தொழில் விருத்தி அடையும். அதான் வைஷ்யரோட கடமை. சூத்திரனோட கடமை அவருடைய எல்லா இடத்துலையும் வேலைக்கு போவார், எல்லாத்தையும் செய்வார், எல்லாருக்கூடையும் இருப்பார், அவர் குடும்பத்தை அவர் பாதுகாப்பார். அது அவருடைய கடமை இல்லைங்களா? வேற இந்த 4 பேர் மொத்தம் எவ்வளாச்சு? 12. இன்னொரு 4 இருக்கு. இப்ப கடமைகள் சொல்லிட்டோம் இல்லைங்களா? அதாவது 4 விதமான வர்ணம், 4 வர்ணம் தெரிஞ்சுக்கிட்டோம், ஆசிரமம் தெரிஞ்சுக்கிட்டோம், கடமை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம அடுத்தது வந்து முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கட்டுப்பாடு. அந்தந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி கட்டுப்பாடு. நாம என்ன செயல்படுறோமோ அதான் வர்ணம் நாம தீர்மானிச்சிட்டோம். உடலால இல்ல, பிறப்பால் இல்ல, உடலால் இல்ல, பிறப்பால் இல்ல. நாம் என்ன செயல்படுறோமோ அதுதான் வர்ணம். அந்த வர்ணத்துக்கு தகுந்த கட்டுப்பாடை நாம ஃபாலோ பண்ணோம். ஒரு சத்திரனா, முதல்ல ஒரு பிராமண கட்டுப்பாடு என்ன தெரியுங்களா? 25 வயசு வரைக்கும் கண்டிப்பாக அவர் பிரம்மச்சரியம் விருந்தே ஆகணும். 25 வயசு வரைக்கும். 26ல இருந்து 50 வயசு வரைக்கும் அவர் கண்டிப்பாக கிரகஸ்தனா இருக்கலாம். அவர் இருக்கலாம், இல்லாம அவரு சன்னியாசியோடு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. பிரம்மச்சாரி அப்படியே கொண்டுனும் போலாம். அவரு பகவான் மேல பக்தி பக்தி ஆயிட்டாருன்னு வச்சுங்களேன், அப்படியே அவர் சன்னியாசியோடு ஆகலாம். அது அவருடைய பிரார்த்தம். அது அதனால 25 வயசுக்கு அப்புறம் அவர் கண்டிப்பாக கிரகஸ்தனா ஆகிக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது 51ல இருந்து 75 வரைக்கும் அவர் கண்டிப்பாக வனப்பிரச வாழ்க்கை வாழ்ந்தே ஆகணும், வனவாசம் போயே ஆகணும். 76 பிறகு சாகர வரைக்கும் அவர் வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசி எடுத்துக்கணும். இது பிராமணனோட கட்டுப்பாடு. இது எந்த பிராமணர் மாதிரி இருக்கான்? அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். சத்திரியன்னா ஒரு தாசில்தார் இருப்பாரு, ஒரு கலெக்டரா இருப்பாரு, ஒரு மினிஸ்டரா இருப்பாரு, ஒரு சிஎம்ஆ இருப்பாரு, ஒரு பிஎம்ஆ இருப்பாரு, இல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் எல்லாருமே சத்திரியன் தான் சரிங்களா? ஆனா சத்திரிய வேலையை பாக்குறாங்க. அவங்களுக்கு என்ன கடமை தெரியுங்களா? 3 விதமான கட்டுப்பாடுகள். கடமை இல்லை, 3 விதமான கட்டுப்பாடுகள். அவங்க என்ன பண்ணலாம்? 25 வரைக்கும் பிரம்மச்சாரி விரதம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. யாருக்கு? சத்திரனுக்கு பிரம்ம இருக்கணும் அவசியமே கிடையாது. இருக்கிறான்னா அவன் பிராமண குவாலிட்டி போயிட்டான். அவன் இருக்கிறான்னா பிராமண குவாலிட்டி. அப்போ அவனுடைய குவாலிட்டி என்ன, அவனுக்கு கட்டுப்பாடு என்ன? 25 வரைக்கும் இருக்கணும் அவசியம் இல்லை. 25 அந்த பருவம் அடைஞ்சிட்டான்னா அவர் திருமணம் பண்ணிக்கலாம், திருமணம் கிரகஸ்தனா ஆயிக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வனப்பிரசம் கண்டிப்பாக போகணும். 50 வயசு பிறகு, 48 வயசு பிறகு கண்டிப்பாக ஒரு நாட்டு சக்கரவர்த்தி ஆனாலும் நாட்டை மற்றவங்களுக்கு ஒப்படைச்சிட்டு, அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைச்சிட்டு அவர் எங்க போகணும்? வனவாசம் போய் ஆகணும். ஆனா துரிதாசனம் போனானா? போகவே இல்லை. 75 வயசு வரைக்கும் அவன் நாட்டை பிடிச்சுதான் இருந்தான். அப்போ தன்னுடைய கடமையை அவன் செய்யல இல்லைங்களா? கட்டுப்பாடு அவன் ஃபாலோ பண்ணல. சோ 50 வயசுக்கு அப்புறமா அவன் கண்டிப்பாக வனப்பிரச வாழ்க்கை வாழ்ந்தே ஆகணும். அதுக்கப்புறம் 76 பிறகு கண்டிப்பாக அவன் சன்னியாசி இருக்கணும். யாரு? சத்திரியன். இதேதான் வைசியனுக்கும். வியாபாரம் பார்க்கணும் அதேதான். ஆனா சூத்திரனுக்கு ஒரு கட்டுப்பாடு தான், ஒரே ஒரு கட்டுப்பாடு தான். 3 கட்டுப்பாடு கிடையாது. அவர் பிரம்மச்சாரி இருக்கணும் அவசியம் இல்லை, அவர் சன்னியாசி எடுத்துக்கணும் அவசியம் இல்லை, அப்ப வனப்பிரசம் போகணும் அவசியமே இல்லை, அவரு கிரகஸ்தனா மட்டும் இருக்கலாம். அவருடைய செயல்பாடு. ஆனா இன்னைக்கு உள்ளவங்க பிராமணனா பிறந்தவங்க, சத்திரியனா பிறந்தவங்க, வைசியனா பிறந்தவங்க, எந்த ஒரு இது இல்லாம இருக்கிறவன் கண்டிப்பாக அவன் சூத்திரன். அவன் செயலாளர் சாஸ்திர பிரகாரம் சொல்லப்படுது, அவன் சூத்திரன். இந்த 16 தெரிஞ்சவன் தான் பெருவாழ்வு இந்த வாழ்க்கையில வாழ்ந்து பகவான் லோகத்துக்கு போக முடியும். இதுதான் நம்ம முன்னோர்கள் ரொம்ப அற்புதமா சொன்னாங்க. இந்த 16 தெரிஞ்சவன், வர்ணாச தர்மத்தை தெரிஞ்சவன் கண்டிப்பாக அவன் முக்தி அடைவான்னு சொல்லப்பட்டது. இந்த 16 தெரிஞ்சு பெருவாழ்வு வாழ்வன். நாம என்ன பண்றோம்? புகழ், செல்வம், அது இது இதுன்னு சொல்லி மக்களை ஒரு மாதிரி பண்ணி வச்சிருக்கோம். வர்ணாச தர்மத்தை கத்துக்கணும் குழந்தைங்களுக்கு. பிறப்பால் பிறந்தவன் அது வர்ணாசம் கிடையாது, அதுவும் அவன் செஞ்ச புண்ணியம். அது பாவ புண்ணியத்தை தான் உடல் கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். ஆனால் அவன் என்ன செயல்படுறானோ
அதுதான் வர்ணம், இதுதான் கீதை சொல்லுது, இதுதான் வேதம் சொல்லுது, கருட புராணமும் இதுதான் சொல்லுது. நாம என்ன நினைக்கிறோம் பாருங்க, நாம என்ன, நான் பிராமணனா பிறந்துட்டேன், நான் பெரிய செல்வந்த சத்திரியன் வீட்டுல பிறந்துட்டேன், ஒரு செல்வந்தர் வைஷ்யம் வீட்டுல பிறந்துட்டேன், நான் சூத்திரன் வீட்டுல பிறந்துட்டேன், இப்படி 4 அழகு சொல்லி நிற்கிறது இல்லைங்களா? இதெல்லாம் பாவகரமான செயல். வேதத்துக்கு எதிர்மறையான சொல்றவன் எல்லாருமே பாவகரமான செயல் தான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு நாமும் 48வது பாகத்துல இருந்து நம்ம அடுத்த அந்த அத்தியாயத்தை முடிச்சிருவோம். வாஞ்சா கல்பதராய கிருபா சிந்து ஏவச பதனானம் பாவனி வைஷ்ணவி நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्त वृंद की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम हरे कृष्णा. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபு.